Entrepreneurship is neither a science nor an art. It is a practice. Peter Drucker. Good afternoon to one and all who have gathered here. And thank you for being with us today for this national webinar on Women in Entrepreneurship, organized by the Entrepreneurship Cell of Jera Janapakim College for Women, Autonomous Kirihulam, Theni District. Open your heart and invite God into every circumstance. Now, I request Reverend Sister Johnny Dadis, Organizing Secretary of this webinar, to lead the session with a small prayer. Almighty and loving Father, Creator of heaven and earth, we praise you and thank you for all the blessings you have bestowed upon us. We thank you, Father, for this precious time that you have given us. Lord, send us your Holy Spirit to be our guide and give us the wisdom to understand the topic that we are going to discuss. Lord, enlighten our minds and let your love be upon us. Lord God, may you extend your divine wisdom to our speaker, Dr. Mrs. Josephine Arokemeri, so that she would be able to impart effectively his God-given knowledge to all of us. May this meeting bring success by your grace. All this we pray through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God forever and ever. Amen. Thank you, sister. I would like to call upon Dr. Sister Irudhi Lourdes Gladys to welcome and introduce the resource person. It is my bounded duty to welcome our resource person, Dr. Josephine Arokemeri, entrepreneur, Vibis Nature B Farm, Madurai, Dr. Sister S. Jesarani, our principal, Dr. Sister B. J. Queensley Jayanti, our secretary and mother superior, faculty members, and students of JAC and the participants. First of all, I would like to introduce our resource person, Dr. Josephine Arokemeri, entrepreneur, Vibis Nature B Farm, Madurai, who is going to enlighten us in the today's national on the topic, Women in Entrepreneurship. She has completed MA degree in history and PhD in Doctor of Letters from International University in Spain in 2018. She received her training from Krishi Vikyan Kendra Agricultural College and Research Institute, Madurai. She has started working with the honeybee 10 boxes in 2006. At present, she is the owner of 10,000 honey boxes. She has reared and sold 80,000 bee colonies. She had cultivated honey and other products like royal jelly, pollen, honey wax, honeycomb. Every year, she has sold more than 35 varieties of honey. She employed 45 permanent workers and 60 seasonal workers in her center. She has supplied honey waxes to many schools, colleges, farmers, self-help groups, National Horticulture Mission, Agriculture Department, Khadi, and village industries all over Tamil Nadu. She has given free training to 2,700 people who are now working as entrepreneurs. 480 women have individual honey sector. That sector is very important in our country because more farmers are benefited out of it. She has given free training to 60,000 farmers, 15,000 women, and she had addressed 30,000 students in colleges and schools. Free training is given in her form, second and fourth Saturday of every month. She has achieved brown revolution in Tamil Nadu and trying to achieve it all India level. She has given many TV programs in Sun, Kalangyar, Makkal, Jaya, Podigai, Pudhiya Thalaimurai, Lotus, MTV, News 18 and 7 news channels. She has published 3 books, namely Theni Valarpu, Velan Thevadaigal and Medicinal Value of Honey. She has received 117 awards at national, state, and district level, 5 awards from district collector, former teacher award,
and Velanmai Chemmal Award from Tamil Nadu Government, S.P. L.M. Patel Farmer Award, Janaki Devi Bajaj Priyaraskar Award, and Medicinal Award. Her son has achieved Elite Guinness World Record by keeping honeybees on his entire face in 2011. On behalf of the organizing committee, JAC family, and participants, I extend a hearty welcome to you, ma'am. It's my honor, more than a pleasure, to welcome the pillars of JAC, our principal, Dr. Sister S. Jaisarani, our secretary and mother superior, Dr. Sister B.J. Jayanti. I welcome you, respected sisters. It's my pleasure to welcome Sister Johnny Dennis, organizing secretary of this webinar, Sister Kitteri Ammal, and our other committee members and all the participants. Welcome one and all. Now I welcome our dynamic principal to deliver the felicitation. Am I audible? Yes, sister. பெரியகுளம் ஜெயரா சண்டாபாக்கிய மகளிர் கல்லூரி தொழில் முனைவோர் குழு ஏற்பாடு செய்துள்ள இணையவழி தேசிய கருத்தரங்கின் சிறப்பு விருந்தினர் மதுரை விபேஸ் தேனி வளர்ப்பு மையத்தின் தலைவி டாக்டர் திருமதி ஜோஸ்பின் அவர்களே, நம் கல்லூரி செயலாளர் மற்றும் தலைமை சகோதரி முனைவர் அருட் சகோதரி குயின்ஸ்லி ஜெயந்தி அவர்களே, இக்கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் அருட் சகோதரி இருதயலூர்து கிளாடிஸ் மற்றும் முனைவர் அருட்சகோதரி ஜானி ததீஸ் அவர்களே, எம் கல்லூரி தொழில் முனைவோர் குழு ஆசிரியர் பெருமக்களே, இணைய வழியில் கருத்தரங்கில் இணைந்துள்ள பங்கேற்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் நண்பர்கள் மாலை வணக்கம். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆண்களின் பங்கேற்பை போலவே பெண்களின் பங்கேற்பும் முக்கியமானதாக இருக்கிறது. பெண் முன்னேற்றமும் பெண் சுதந்திரமும் நிச்சயம் சமூக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இன்றைய பெண்கள் கல்வி, வேலை வாய்ப்பு, செயல்திறன் என பலவற்றில் முன்னோடிகளாக இருக்கிறார்கள். இன்று பெண்கள் இல்லாத துறைகளே இல்லை. என்னும் அளவுக்கு அனைத்து துறைகளிலும் பெண்கள் மிளிர்கிறார்கள், ஒளிர்கிறார்கள். இன்றளவும் ஆண்களின் துறையாக மட்டுமே கருதப்பட்ட சுயதொழில் துறையிலும் இன்று பெண்களின் கால் தடம் அதிகரித்து வருகிறது. இன்றைய கருத்தரங்கின் சிறப்பு விருந்தினர் அப்படிப்பட்ட சாதனையாளர் தான் முனைவர் ஜோஸ்பின். அவங்கள வந்து ஏற்கனவே எனக்கு தெரியும், பல மேடைகளில் அவர்களை பார்த்திருக்கிறேன். தனிப்பட்ட விதத்திலும் உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஜோஸ்பின். நீங்க வளர்ந்து வருகிறதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். ஒவ்வொரு நாளும் பெண் குலத்துல ஒரு பொண்ணு இப்படி ஒரு துடிப்பா வாழ்க்கையின் பல பாதிப்புகளையெல்லாம் கடந்து இன்றைக்கு உங்களை பேர் சொல்லுகிற அளவுக்கு நீங்க மேல வந்திருக்கிறீங்க. நீங்க ஒரு சாதனையாளர். உங்களை வெளி உலகத்துக்கு ஒவ்வொரு நாளும் காட்டுவதில் நான் பெருமை அடைகிறேன். ஏன்னா நீங்க ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்தது வியப்பே. அது மட்டுமல்லாது உங்களை நானு எல்லா பிரின்சிபல் செக்ரட்டரிஸ் கண்ண இருந்த தமிழ்நாடுல கவர்னர் ப்ரோக்ராம்ல உங்களை பார்க்கும்போது எல்லாரையும் விட உங்களுக்கு தான் கைதட்டல் கிடைச்சது. அப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர். உங்கள் சாதனை மக்களுக்கு தெரிய வேண்டும், மக்களும் இதனால் பலன் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு தான் முனைவர் ஜோஸ்பின கண்டிப்பா நம்ம இந்த ப்ரோக்ராமுக்கும் கூப்பிடணும்னு கூப்பிட்டுருக்கோம். உண்மையிலேயே அன்போடு உங்களை வரவேற்கிறேன். பெண்கள் தொழில் முனைவோராகும் வழிகள், சந்திக்கும் பிரச்சனைகள் மற்றும் சாதிக்கும் வழிமுறைகள் ஆகியவற்றை நம் சிறப்பு விருந்தினர்கள் உரையின் மூலம் வாழ்க்கை அனுபவங்கள் மூலமாக விரிவாக தெரிந்து கொள்வோம். இத்தருணத்தில் பெண் தொழில் முனைவோர் என்ற தலைப்பிலான இத்தேசிய கருத்தரங்கினை ஏற்பாடு செய்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இக்கருத்தரங்கம் நல்ல முறையில் நடைபெற அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமோடு. எல்லாரும் நல்லா கேட்டு சந்தோஷமா உங்களால் முடிந்ததை சுய தொழிலை தொடங்குங்கள். வாழ்க வளமோடு. நன்றி. Thank you, sister, for your words of appreciation. Now I welcome our energetic secretary and mother superior to give the felicitation. Yes, sister.
Warm greetings to you all. It is with unlimited pleasure I wholeheartedly welcome our resource person, Dr. Mrs. Josephine Arokyumeri of Vibis Nature Bee Farm, Madurai. We have her amidst us on this day as possibly nobody could give us better insights on women entrepreneurship. Moving forward, I take this opportunity to welcome all the budding entrepreneurs who are earnestly waiting to enrich them on with valuable insights from this webinar. At this juncture, I would like to take a moment to appreciate Dr. Sister Iridi Lourdes Gladys, Assistant Professor of Botany, convener of this webinar, and Sister Johnny Delvis, Assistant Professor of Chemistry, Organizing Secretary of this webinar, and all the organizing committee members for their diligent efforts and enthusiasm to bring this webinar to the front line. Being an entrepreneur is not a cakewalk. Apart from aspiring to be one, a plethora of other qualities such as courage, confidence, commitment, patience, prudence, perseverance, honesty, and hard work matters. The secret ingredients of entrepreneurship lies in incorporating all these qualities as a part and parcel of our existence. Apart from the same, the unconditional and uncontrollable factors have a say in entrepreneurship. This includes both the positive and negative happenings. For instance, the Black Death in 1300 broke the long ingrained feudal system in Europe and paved the way for modern employment contracts. However, the subsequent Black Swan event did result in economic recessions and pandemic changed the trajectory of government, economy, and business, and altered the very course of history. Likewise, the financial crisis of 2008 also produced the disruptive side effects. This being said, looking into the world history, pandemics have indeed had direct impact on psychological, biological, and economic dimensions of our existence. Relating this to a more recent event, COVID-19 has seen entrepreneurship an active and leading role in fighting the unseen enemy. COVID-19 has challenged the very nature of our existence. Social distance from the fellow human has become the order of the day for our survival. So in this time, as an entrepreneur, we should know how to do the business on our own. The time is right. A plethora of opportunities are locking at your door, from preparation of pickle to jam, puppets, gram flour, cultivation in kitchen garden, rearing of honeybee, and weaving of palm leaf mats, and homemade preparation of soap to phenyl. Many opportunities are knocking at your door. Dear participants, make wise and prudent use of these opportunities. Experience learned from the right minds is the best teacher. I do strongly hope that our resource person will trigger your spirit and transform you to act productively through her experience. May God bless you, inspire you, and bless all your endeavors. Have a blessed day. Thank you. Wish you all the best. Thank you, sister, for your supporting and encouraging words. Before moving on, I would like to insist on few instructions. Dear participants, I request you follow the given instructions.
to consume time to avoid audio and video disturbances in the webinar, you are requested to send your queries through the chat box. You can give your wishes and appreciation only after the resource person has answered for all the queries. Before that, please post queries only. A feedback form will be provided at the end of the webinar. After filling the feedback form, you will get an e-certificate. Thank you. Now, let us move on to the technical session. Now, I invite our resource person, Dr. Josephine Aroki Mary, to take over the session. Ma'am, unmute panirkinga. Ma'am, unmute eduthu utrunga. Yes, okay. Thank you. வணக்கம். முக்கியமா எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய கல்லூரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பிரின்சிபல் சிஸ்டர் மற்ற எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றி. ஏன்னா எனக்கு இது எனக்கு கிடைச்ச வாய்ப்பு. இந்த வாய்ப்புல நிச்சயமா வந்து நிறைய பேருக்கு ஒரு நல்ல ஒரு கருத்துக்களை சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு யதார்த்தம். அதாவது எல்லாருமே கேட்பாங்க, எப்படி இந்த லைனுக்குள்ள வந்தீங்க, இது இப்படி எல்லாம் வருமானு. நான் வந்து கனவுல கூட நினைச்சது கிடையாது. ஒரு 2000 ரூபாய் வருமானம் கிடைக்கும், அப்ப நம்ம வீட்டுல இருந்துகிட்டே குழந்தைங்களை பார்த்துக்கிட்டே நம்ம வீட்டுல இருந்துகிட்டே ஏதாவது ஒன்னு சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள முத முத நான் நுழைஞ்சது வந்து 2006 மதுரை அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில உள்ள கேவிகேல வந்து ஒரு 3 கிளாஸ் வந்து இதுக்கு ஃப்ரீயா போட்டிருந்தாங்க. நான் இன்னைக்கு வர இந்த ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு காரணம் எனக்கு ஃப்ரீயா போட்டதுனாலதான் நான் அந்த ட்ரைனிங் போய் அட்டன் பண்ணேன். அதுக்கு ஏதாவது ரூபா போட்டிருந்தா அந்த காலகட்டத்துல அந்த சூழல்ல என்னால அதுக்கு கட்டக்கூடிய சூழல் இல்லை. அந்த மாதிரிதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் வந்து தேனீக்களை பார்க்காம முத முதல்ல நான் ட்ரைனிங் எடுத்துட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் ப்ரொஃபஸர் எடுத்து காமிச்சாங்க தேனி பெட்டிய. அதுதான் நான் வந்து படிச்சது அதுதான். அதுக்கப்புறம் ஒரு 10 பெட்டிகள் வந்து தேனியோட வாங்கி வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை. என்னுடைய அப்பாவுடைய தோட்டத்துலதான் நான் சிவகங்கை மாவட்டத்துல உள்ள முத்துப்பட்டின்ற கிராமத்துலதான் நான் வச்சு சனி ஞாயிறு மட்டும் போய் பார்த்துட்டு ஆரம்பிச்சதுதான் இந்த தொழில். ஆனா இதுல இவ்வளோ பெரிய உலகம் இருக்கும், இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கல. அது போக ஒவ்வொரு வாய்ப்பையும் நான் எதிர்பார்ப்பேன், ஒவ்வொரு அதாவது முயற்சியும் நிறையவே பண்ணிட்டு இருப்பேன். முயற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே நம்மளுக்கு வளர்ச்சி அடைய வைக்கும் அப்படின்றத நான் ரொம்பவே வந்து தெரிஞ்சு இந்த தொழில் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு தொழில் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அது வந்து நம்மளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த கொடுக்குது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு அதிகாரிகளோட முக்கியமான ஒரு இவங்களோட உட்காரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. இன்னைக்கு போனோம்னா இவங்க இன்னாரு அப்படின்னா ஒரு டக்குன்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை மூவ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு தன்னம்பிக்கை முக்கியமா வந்திருக்கு. எனக்கு இந்த தொழில் ஒரு சுய தொழில் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குது, அதே மாதிரி தைரியத்தை கொடுக்குது. முன்னாடி எல்லாம் வந்து ஊருக்கே வந்து போக தெரியாது. என்னுடைய சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் தான். பஸ் ஏத்தி விட்டா கூட போக தெரியாது. அப்பா வந்து கூட்டிட்டு போகணும் கல்யாணத்துக்கு பின்னாடியும் என்னைய. அப்படி ஒரு சூழல்லதான் நான் வளர்ந்துருந்தேன். ஆனா இன்னைக்கு எங்கனாலும் காஷ்மீர் வர தனியா போய் வரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து தைரியம் வந்திருக்குது. இப்படி பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில்ன்ற ஒரு விஷயம்தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குது. அதனால ஒவ்வொருத்தருமே தொழில் முனைவோரா வரணும், தொழிலை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும் நம்ம உட்கார்ந்துருக்கணும். எவ்வளோ பேர் வேலை அதாவது படிச்சு முடிச்சுட்டு எல்லாமே டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி எத்தனையோ டிகிரி கிட்டத்தட்ட பின்னாடி 10 டிகிரி போடக்கூடிய அளவுக்கு எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் அப்படின்னா அதுல வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்து நிறைய பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். இன்னைக்கு நான் வந்து எங்கேயாவது போனோம்னா அதுக்கு நான் யாருக்கிட்டே பெர்மிஷன் வாங்கினா இப்படியெல்லாம் பல சூழல்கள். இன்னைக்கு குழந்தைக்கு உடம்பு சோமலைன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளே நம்மளுடைய இதுகளை வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கலாம். இது வந்து ஒரு தொழில தான் இந்த எல்லா சௌகரியமும் கிடைக்குது நம்மளுக்கு. அந்த மாதிரி வீட்டுல இருந்துகிட்டே 4 குழந்தைங்க வந்தா குழந்தைங்களை பார்த்துட்டு, 6 கணவர் வீட்டுக்கு வந்தா வீட்டுக்காரரை பார்த்துட்டு, அந்த மாதிரி வந்து ஒரு சுய தொழில் வந்து பண்ணினோம்னா நிச்சயமா வந்து எல்லாத்தையுமே ஆனா
பெண்கள் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த கால் இந்த சூழல்ல ரெண்டு பேருமே வேலைக்கு போய் ரெண்டு பேருமே சம்பாரிச்சாதான் ஒரு குடும்பத்தை நம்மளுடைய பிள்ளைங்களை நல்ல முறையில படிக்க வச்சு ஒரு வாழக்கூடிய சூழல்ல இப்ப நம்ம இருக்கோம். அதுல வந்து இந்த சுய தொழில்ன்றது பாத்தீங்கன்னா நிச்சயமே வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதுல நான் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல தேனீ வளர்ப்புனா ஏதோ தேனீயை வளர்க்குறோம் தேன் எடுக்கிறோம் விற்கிறோம் இப்படிதான் நான் வந்து உள்ளுக்குள்ள வந்தேன். ஆனா இதுல இது மாதிரி ஒரு தொழில் உலகத்திலே கிடையாதுன்ற அளவுக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த தொழில வந்து இதுல உள்ள நிறைய நல்ல விஷயங்களை பூரா ஆராய்ச்சி பண்ணி அதை எடுத்து இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கேன். ஏன்னா இது மாதிரி தொழில் உலகத்திலே கிடையாது. நிச்சயமா யார்கிட்டனாலும் நான் இதை வந்து சேலஞ்ச் பண்ணுவேன். ஏன்னா தேனீ வளர்ப்பு மட்டும்தான் நம்மளுக்கும் நல்லது செய்து நம்மள சுத்தி உள்ளவங்களுக்கும் வருமானத்தை கொடுக்குது. நல்லது செய்யறது அடுத்தது வருமானத்தை கொடுக்குது. நான் வந்து தேனீ பெட்டிய வீட்டுல வச்சிருக்கேன். எனக்கு ஏத்த வீட்டுல உள்ள முருங்கை மரம் வருஷம் முழுக்க காய்ச்சிட்டு இருக்குது. அதிகமான காய் உற்பத்தி கிடைக்குது. அதே மாதிரி பின்னாடி உள்ள வீட்டுல எலுமிச்சங்கா பாத்தீங்கன்னா சைஸ் பெருசு பெருசா அவ்வளோ காய் வருஷம் முழுக்க காய்ச்சிட்டு இருக்குது. நான் தேனி வளர்க்கிறேன். ஆனா எனக்கு சுத்தி உள்ள 2 கிலோமீட்டர் உள்ள வீடுகளுக்கு போய் என்னுடைய தேனி மலருக்கும் மலருக்கும் மனம் முடிக்கிற வேலையை செஞ்சு அவங்களுக்கு உற்பத்தி அதிகப்படுத்தும். உற்பத்தி அதிகமாயிட்டா வருமானம் கிடைக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஒரு மரத்துல வந்து ஒரு 10 காய் 20 காய் வருது முருங்கைக்காய்னா தேனி வச்சிருந்தோம்னா ஒரு 100 காய் 150 காய் கிடைக்குதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அது அவங்களுக்கு ஒரு வருமானம். அந்த மாதிரி எந்த உழைப்பும் இல்லாம எந்த செலவும் இல்லாம ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான வேலையை இந்த தேனீக்கள் வந்து செய்யறதுனாலதான் இந்த தேனீக்களை வந்து பாத்தீங்கன்னா தேவதைகள்னு சொல்லி சொல்வேன். எல்லா இடத்துலயுமே வந்து தேவதைகள் ஃபர்ஸ்ட் வர்றப்பவே அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் போங்க வாங்கன்னு தான் பேசணும். அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து அந்த தேனீக்களை வாழ வைக்கிற ஒரு வேலையை பண்றேன். அதைத்தான் வந்து பழுப்பு புரட்சின்னு கொண்டு போயிட்டு இருக்கேன். பிரவுன் ரெவல்யூஷன். இந்த ரெவல்யூஷன்ல வந்து என்னென்ன நல்லதுகள் கிடைக்குது. ஏன்னா தேனீக்கள் வந்து இந்த உலகம் ஃபுல்லா இருக்கிற தேனீக்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சு. கடைசியா ஒரே ஒரு தேனி தான் இருக்கு. இதுவும் அழிஞ்சிருச்சு இன்னைக்கு அழியுது அப்படின்னா அடுத்த 4 ஆண்டுகள்ல மனித இனம் அழியக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் சொல்லி ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டு இருக்காங்க விஞ்ஞானிகள். அப்படிப்பட்ட ஒரு தொழில் தான் இந்த தேனீ வளர்ப்புன்றது. அதுலயும் இந்த தேனுக்கு நிகரான உணவு உலகத்திலே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உணவையும் உருவாக்கி கொடுக்குது. சுத்தி உள்ளவங்களுக்கு வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி இந்த அயல் மகரந்தை செயற்கைன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து என்னன்னா இப்போ ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு மாந்தோப்புல வந்து தேனீ பெட்டி வச்சோம். அதுல வந்து பல வகையான மரங்கள் கலந்து இருந்தது. ஒரு லயன் ஃபுல்லா கல்லாம ஒரு லயன் ஃபுல்லா அல்போன்சா அந்த மாதிரி இருந்த தோட்டத்துல வைக்கிறப்ப கல்லாமையில உள்ள மகரந்தத்தை சுமந்துட்டு போய் அல்போன்சான்ற அந்த பெண் பூவுல உட்கார்றப்ப அந்த காயோட சைஸ் பெருசாகுது. அதாவது தரம் கூடுதலா கிடைக்குது. உற்பத்தி அதிகமாகுது, தரம் கூடுதலா கிடைக்குது, ஒரு உன்னதமான உணவும் கிடைக்குது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் எதுல இருக்குதுன்னா தேனீ வளர்ப்புல மட்டும்தான் இருக்குது. அதனாலதான் தேனீக்களை வாழ வைங்க அப்படின்ற ஒரு கான்செப்டை உள்ள கொண்டு போய் எல்லாருக்கிட்டையுமே அதை கொண்டு போறேன். அதுலதான் வந்து முதல் அந்த ரெவல்யூஷன்ல முதல் பாயிண்டே வீட்டுக்கு ஒரு தேனீ பெட்டி குடும்பத்திற்கு ஆயில் கெட்டி அப்படின்ற ஒரு வாசகத்தை நான் கொண்டு போயிருக்கேன். அதாவது ஒவ்வொரு வீட்லயும் தேனீ பெட்டி இருக்கணும். அது அடுக்குமாடி குடியிருப்பா இருந்தா கூட வளர்க்கலாம். அதே மாதிரி தனி வீடா இருந்தாலும் வளர்க்கலாம், தோட்டங்கள் இருந்தாலும் வளர்க்கலாம், சிட்டிகள்ல வீடு இருந்தாலும் வளர்க்கலாம். ஏன்னா தேனீக்கள் வந்து 2 கிலோமீட்டர் தூரம் போகும். 2 கிலோமீட்டர் தூரம் வர பூக்கள் இல்லைன்னா கூட நம்மளுக்கு டீ கடைகள் ஜூஸ் கடைகள் பழக்கடைகள் இந்த மாதிரி ஏரியாக்கள் இருந்ததுன்னா அங்க போய் உணவை எடுத்துட்டு வரும். இத வந்து நான் ஒரு கான்செப்டா மாத்தி 2014 இருந்து ஆராய்ச்சி பண்ணி இதுல வந்து பாத்தீங்கன்னா பழச்சாறு கொடுத்து தேன் எடுக்கக்கூடிய ஒரு புது தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்கேன். பழச்சாறு கொடுத்து வீட்டுக்கு தேவையான தேனை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம வெளியில போய் இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா இப்படி எல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்ம போய் டூப்ளிகேட்டை போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. வீடுகள்ல இது வந்து ஒரு தற்சார்பு வாழ்க்கை, முக்கியமா தற்சார்பு வாழ்க்கை. அதுக்கடுத்து ஒரு ஒரு தொழில், அதுக்கடுத்து ஒரு மிகப்பெரிய தொழில். ஏன்னா இன்னைக்கு பஞ்சாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000கணக்கான பேர் கோடீஸ்வரர்களா இருக்காங்க. அவங்க வந்து தேனீ வளர்ப்பு செஞ்சுதான் இன்னைக்கு கோடீஸ்வரர் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி பெரிய அளவுல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நிறைய மாநிலங்கள்ல இது வந்து வளர்ந்துட்டு இருக்க ஒரு தொழில். இந்த தொழிலை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில எந்த தொழிலுமே நம்ம வந்து செய்யறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். முதல் கட்டமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா நம்ம அதுக்கான சிறப்பான ஒரு பயிற்சி எடுத்துக்கணும். பயிற்சினா இப்ப தேனீ வளர்க்கறேன் அப்படின்னா ஒரு வீடியோ பார்த்தோ ஒரு இதை பார்த்தோ நம்ம வந்து செய்ய முடியும்.
முடியாது. இதுக்கு பிராக்டிக்கலா வந்து நல்ல நாலேஜ் எடுத்ததுக்கு அப்புறம்தான் அது, அதாவது ஒரு தொழில் செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கலாம், நம்ம இதை பண்ணலாமா, இதுல இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, 1000 க்வெஸ்சன் கேட்டு 1000 முறை யோசிச்சு நம்ம தொடங்கலாம். ஆனா தொடங்கினதுக்கு அப்புறமா அதுல வந்து இறங்கி பார்க்கணும் இது என்ன வந்தாலும். ஏன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த தொழில் தொடங்குறப்ப எனக்கு வந்து பிராக்டிக்கல் நாலேஜ் இல்லாததுனால நான் வந்து ஆரம்பத்துல வந்து தேனி பெட்டியை வந்து எடுக்கிறதுக்காக அந்த சட்டம்னு ஒண்ணு இருக்கும், ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெட்டியில இருக்கும், அதுல உள்ள சட்டத்தை எடுத்து நான் கையில வச்சிருந்தேன். இப்படி மெதுவா தேனியோட வருது, அதை இப்படி எடுத்துட்டு வர்றேன். எடுக்கிறப்ப ஒரு தேனி மட்டும் கையில வந்து உட்கார்ந்தோடனே டபக்குன்னு என்ன பண்றேன்னா இந்த பிடிச்சிட்டு இருந்த சட்டத்தை படக்குன்னு விட்டு பிடி தட்டுனேன் அந்த தேனிய. இந்த சட்டம் அதிர்ந்து இந்த தேனியும் கொட்டி இன்னொரு 7-8 தேனி வந்து கையில கொட்டி இந்த கை வந்து பாத்தீங்கன்னா வலி அப்படி வீங்க ஆரம்பிச்சு வலிக்க ஆரம்பிச்சு சாயங்காலம் ஆனோடனே அதிகமான தேனி கொட்டினதுனால என்னால வலி தாங்க முடியாம காய்ச்சல் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் என்னுடைய அனுபவம் அதுதான். அப்ப என்னுடைய அப்பா சொன்னாங்க, தேனி வளர்க்க வேணாம் ஒண்ணு வளர்க்க வேணாம், கொண்டு போய் எல்லாத்தையும் கம்மாய்க்குள்ள போட போறேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து என்னுடைய முதல் அனுபவம் அதுதான், நான் தேனியை தொட்ட முதல் அனுபவம் அதுதான். அதுக்கப்புறம் பயந்துட்டே, ஆகா அதாவது 10,000 ரூபாய் முதலீடு போட்டு வாங்கி வச்சிருக்கோம், இதை தூக்கி போட்டாங்கன்னா அவ்வளவுதான் புலப்பே போயிடும், நான் யாருக்காவது வித்துறேன், தயவு செஞ்சு தொட்டுறாது அதை போட்டுறாதீங்கப்பான்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்ப கொட்டினாலும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லாம வந்துருவேன். ஏன்னா கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஏன் கொட்டுதுன்னு தெரியாம அந்த தேனீக்களை நான் கையாண்டேன். 3 வருஷம் கழிச்சுதான் தட்டுனா கொட்டும் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை கத்துக்கிட்டதே 3 வருஷம் கழிச்சுதான். ஒரு டைம் வந்து உட்கார்ந்தப்ப இத வந்து நான் தட்டுறதுக்கு முன்னாடியே அந்த தேனி உட்கார்ந்துட்டு எந்திரிச்சு போயிடுச்சு, என்னடா அது உட்கார்ந்த தேனி கொட்டலைன்னு பார்த்தா அப்புறம்தான் தெரியுது நம்ம தட்டுனா அதிர்வு கொடுத்தாதான் அந்த தேனி கொட்டுது அப்படின்ற தகவல் அதுக்கப்புறம்தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இன்னைக்கு வர மத்தவங்களை கொட்டாம வளர்க்க வைக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். யாரையுமே கொட்டாது, ட்ரைனிங்க்கு வர்ற ஒருத்தர் கூட தேனீக்கள் வந்து கொட்டினது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பிராக்டிக்கல்ல நான் என்னென்ன விழுந்தேனோ அத்தனையும் வந்து அதை வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து கத்துக் கொடுக்குறேன். அவங்க விழுகாம இந்த தொழில் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து நான் பிராக்டிக்கல் நாலேஜ் நிறைய எடுத்திருக்கேன். இன்னைக்கு அந்த யூனிவர்சிட்டிக்கே, நம்ம அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கே போய் இன்னைக்கு இந்த தேனி வளர்ப்புல கிளாஸ் எடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய நாலேஜ் பிராக்டிக்கலா வளர்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டம் அதுதான். அதுக்கப்புறம் வந்து முதல்ல வந்து இந்த தேன் எடுக்கிறப்ப வீட்டுல அப்பாட்ட கொடுத்துருந்தேன். அவங்களுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து இப்ப ரிப்போர்ட்டரா இருந்தாரு. அவர் வீட்டுக்கு வந்திருக்கிறப்ப அப்பா வந்து இந்த மாதிரி தேன் எடுத்தவங்க நம்ம தோட்டத்துல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு ஐயோ நம்ம தோட்டத்துல தேன் எடுக்கிறாங்களா, அப்ப அடுத்த தடவை எடுக்கிறப்ப சொல்லுங்க நான் பத்திரிகையில போடுறேன்னு சொல்லி என்னுடைய ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா அதுதான். அந்த பத்திரிகையில போட்டப்ப நிறைய பேர் போட்டோவோட வருது, தேன் எடுக்க சிவகங்கை மாவட்டத்துல இந்த மாதிரி பெண் தேனி வளர்க்குறாங்க அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு பஸ் தேடி கண்டுபிடிச்சு முத்துப்பட்டின்றது, சிவகங்கையில ஒரு 3 முத்துப்பட்டி இருக்குது, அதுல அங்க போய் இங்க போய் கடைசியா கண்டுபிடிச்சு வருவாங்க. அப்ப அவங்க வந்தா அங்க வந்து மத்த நாட்கள்ல நான் இருக்க மாட்டேன், சனி ஞாயிறு மட்டும்தான் அங்க வந்து இருப்பேன். அப்ப அப்பா அட்ரஸ் கொடுத்து மதுரைக்கு அனுப்புவாங்க. மதுரையில வந்தா நான் இருப்பேன், தேனியை பார்க்க முடியாது. அப்ப எல்லாருமே சொல்லுவாங்க தேனியை பாக்கலையேன்னு கவலைப்படுவாங்க. அதுக்கப்புறம் வீடு, நான் அப்ப வாடகை வீட்டுலதான் இருந்தேன், இன்னொரு ஒரு தனி வீடா இருக்கிற மாதிரி ஒரு வாடகை வீடு பார்த்து அங்க வந்து மாறி அங்க வந்து தேனி பெட்டியை வச்சு வளர்க்க ஆரம்பிச்சேன். அப்ப வர்றவங்களுக்கு அதை எடுத்து காமிப்போம் அப்படின்னு. அப்படி நான் இது பண்றப்ப தோட்டக்கலை துறையில இருந்து ஒரு 20 பேரை வந்து பயிற்சிக்காக கூட்டிட்டு வந்திருந்தாங்க. கூட்டிட்டு வர்றப்ப அவங்களுக்கு சொல்லி கொடுத்தப்ப ஒரு விவசாயி வந்து என்கிட்ட கேட்டாங்க, அம்மா இந்த ராணி தேனி வந்து கொட்டுமான்னு கேட்டாங்க. எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு, ஏன்னா நான் இதுக்கு வந்து புதுசுங்க, நான் வந்து தேன் எடுக்கிறதுக்கு தேனிய வளர்க்கறதுக்கு இதுக்குத்தான் நானே இப்பதான் கத்துக்கிட்டு வர்றேன், அதனால கொட்டுமா என்னன்னு தெரியாது, ஆனா வேலைக்கார தேனி கொட்டும் அதுதான் நம்மளை கொட்டுறதுன்னு சொல்லி. அப்பெல்லாம் பிடிச்சு கொட்ட விடுறதெல்லாம் எனக்கு தெரியாது, கொட்டினா நல்லதுன்றதெல்லாம் அப்ப கொஞ்சம் தான் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து நான் யூனிவர்சிட்டியில கேட்டு சொல்றேன்னு சொல்லி அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டியில வந்து கேட்டேன். அப்பதான் சொன்னாங்க ராணி தேனி வந்து நம்மளை கொட்டாது, இன்னொரு ராணியை பார்த்தாதான் கொட்டும் அப்படின்ற தகவல் வந்து அதுக்கப்புறம் யாராவது வர்றோம்னு சொன்னா ஐயோ வேற ஏதாவது க்வெஸ்சன் கேட்பாங்களோ அப்படின்ற ஒரு இதுல அது தேனியை பத்தி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி புத்தகங்கள் நிறைய ரெஃபர் பண்ணேன். நிறைய நேரம் உட்கார்ந்து தேனீக்களை எப்படி கொட்டாம எடுக்கிறதுன்ற பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சேன். இப்படிதான் வந்து அதாவது ஒரு கத்து கொடுக்குறோன்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்மள நிறைய விஷயங்களை கத்துக்க வைக்குது.
அதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. மற்றவங்களுக்கு நம்ம கத்துக் கொடுக்க தான் நம்மளுடைய நாலேஜ் நம்மளுடைய அறிவு அதிகமாகுன்றது நான் அதுல தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு 62 பெட்டி வந்து நம்ம விவசாயி பூரா கேக்குறாங்க, நீங்க வந்து கொடுக்க முடியுமா? ஏன்னா தேனீக்களை வந்து நைட்ல தான் இடம் விட்டு இடம் மாத்தி கொண்டுட்டு வர முடியும். அதனால ரொம்ப தூரம் அப்பெல்லாம் மார்த்தாண்டம் சைடு தான் தேனி வளர்ப்பு வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தது. அப்ப அவ்வளவு தூரம் எல்லாம் போய் ஒரே இரவுல திரும்ப முடியாது. நீங்க இதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி நீங்க எங்க விவசாயிகளுக்கு ஒரு 62 பெட்டி வாங்கி கொடுங்க, நாங்க உங்களுக்கு தோட்டக்கலை மூலியமா இதுக்கான பணத்தை ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் 62 பெட்டி நான் கொடுத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு மேல ப்ராஃபிட் எடுத்தேன். அப்பதான் இதுல இவ்வளவு தூரம் வருமானம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு தகவல் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப தேனியையும் நம்ம விற்கலாம், இங்கிட்டு ஃபுல்லா நிறைய பேரு வாங்க முடியாம இருக்காங்க, அவங்களுக்கு பூரா கொடுக்கலாம், அவங்களுக்கு பூரா சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லி நான் வந்து அடுத்த கட்டமா இதை யோசிச்சு ஒரு 100 பெட்டி மொத்தமா அப்பெல்லாம் மார்த்தாண்டம் சைடு தான் வாங்குவோம், அங்க இருந்து வாங்கிட்டு வந்து நம்ம அதை பிரீடிங் பண்றதுக்கு ஒரு 2 நாள் அங்க இருந்து கத்துக்கிட்டு வந்தேன். கத்துக்கிட்டு ஒரு காளி பெட்டி ஒரு 50 பெட்டி செஞ்சு ஒரு 50 பெட்டியை தேனெடுக்க வைப்போம், 50 பெட்டியை பிரீடிங் பண்ணி சேல் பண்றதுக்காக வச்சுக்கிடுவோம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வீட்டுக்கார்ட்ட கடன் வாங்கி தர சொல்லி வெளியில இருந்து வட்டிக்கு வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்துட்டு கடன் வாங்கி கொடுத்து அந்த ரூபாயை வந்து நான் ஒரு 100 பெட்டி கொண்டுட்டு வந்து நைட்டு அங்கிருந்து ஏத்தி நான் போய் ஏத்தி கொண்டுட்டு வந்து இங்க வந்து இறக்கி காலையில 5:30 மணிக்கு இருக்கும் முத்துப்பட்டி போனது. போயிட்டு எல்லாத்தையும் நிழல் உள்ள பகுதியா பார்த்து விடிகிற நேரத்துல இறக்கி வச்சுட்டு சரி ஒரு 1 மணி நேரம் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு 8 மணி போல வந்து அப்பெல்லாம் வந்து அதுக்கு ஸ்டாண்டு வந்து பூமியில ஒரு 1 அடி தோண்டி ஒரு 3 அடி கட்டை இருக்கும், அதை ஊனி மேல ஒரு பலகை மாதிரி அடிச்சு அதுக்கு மேல பெட்டியை தூக்கி வச்சு கட்டி வைப்போம். அந்த மாதிரி ஊன்றதுக்கு ஆள் வர சொல்லியிருந்தேன். அவங்க வந்து ஒரு 5-6 குழிதான் தோண்டி இருப்பாங்க. என்னோட பொண்ணு அதாவது அப்பதான் ஒரு அங்கெல்லாம் வந்து ஒரு 9 மணிக்கு கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தப்ப ட்ரெஸ் மாத்திரை பொண்ணு கீழே விழுந்து கால் ஒடிஞ்சிருச்சுன்னு ஒரே கத்து. அதுக்கப்புறம் ஓடினேன், ஓடனா கால் வந்து ஃப்ராக்சர், ஏன்னா அந்த எலும்பு லேசா அப்படி தூக்குனாப்புல இருக்குது. ஒண்ணுமே புரியல, அது எப்படி சும்மா நிக்கிற பொண்ணு எப்படி இப்படி உடையும்ட்டு உடனே மதுரைக்கு தூக்கிட்டு வந்தோம். தூக்கிட்டு வந்தா இங்க ஒரு பெரிய இடியத்து குண்டை தூக்கி போட்டாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது போன் கேன்சர் அப்படின்ட்டாங்க. ஐயோ என்னால தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லி நான் வாதாடுறேன், இல்ல அப்படின்ட்டு அப்புறம் டெஸ்டுக்கெல்லாம் கொடுத்து அது ஆப்ரேஷன் பண்ணி இது பண்ணி கிட்டத்தட்ட 40 நாள் என்னால எதையுமே சிந்திக்க முடியல. அந்த இறக்கி வச்ச பெட்டி பூரா கீழே இருக்கு. அப்பா ஒரு 10 நாளுக்கு இடையில சொல்றாங்க, இந்த மாதிரி பெட்டி பூரா எறும்பு எறுத்து அது யாரும் தொடரதுக்கு பயப்படுறாங்க, நீ ஒரு நாள் வந்து மட்டும் அதை எடுத்து வச்சுட்டு வரலாம்லன்றாங்க. எனக்கு வந்து இல்ல, நான் பொண்ணை விட்டுட்டு போறதுக்கு முடியும், எனக்கு பிடிக்கல, அதனால நான் வந்து அது இருந்தா இருக்கட்டும் அதை பாத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 40 நாள் கழிச்சு போய் பார்த்தா டோட்டல் இதுவும் கரையா ஏறி எறும்பு ஏறி எல்லாம் போயிருச்சு. எனக்கு அப்படியே அங்க உட்காந்து அழுகிறேன், ஏன்னா வீட்டுக்கு போனா திட்டுவாங்களே அப்படின்ற ஒரு பயம் வேற. ஏன்னா 1 லட்ச ரூபாய் வெளியில கடன் வாங்கி கொடுத்துருந்தாங்க, அப்ப வீட்டுக்கு போனா கண்டிப்பா வந்து வந்தா என்னாச்சு இல்ல அப்படின்னா ஒரே திட்டு, தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து இந்த கஷ்டத்தோட இதுவும் சேர்ந்து வந்தது ரொம்பவே வேதனையா இருந்தது. அதுக்கப்புறம் சரி பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த தோட்டக்கலைத்துறை வந்து சிவகங்கை மாவட்டத்துல வந்து கேட்டது மாதிரி மற்ற மாவட்டங்கள்ல ஏதாவது திட்டங்கள் இருக்குதா, ஏன்னா அவங்க NHM ஸ்கீம்ல தான் விவசாயிகளுக்கு 62 பெட்டிகள் கொடுத்தாங்க. அது மாதிரி போய் கேட்போம்னு சொல்லி மதுரை தேனி திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கு எல்லாம் போய் அதை அந்த ஸ்கீம் இருந்தா நான் பண்ணி தரேன், ஏன்னா அந்த 1 லட்ச ரூபாய் கடன் அடைக்கணுமே அப்படின்ட்டு அந்த திட்டங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 200 பெட்டி இருந்தது. செய்ய முடியாம நாங்க இருக்கோம், ஏன்னா தேனி கொட்டிரும், இது விவசாயிகளுக்கு பயமா இருக்கும், அதனால இதை நாங்க செய்யல அப்படின்னாங்க. நான் செஞ்சு கொடுக்குறேங்க சார், நானே தேன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் போய் அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் அந்த 1000 பெட்டி ஆர்டர் எடுத்து அதை செஞ்சு ஒரு 1.5 லட்ச ரூபாய் ப்ராஃபிட் எடுத்தேன். ஏன்னா என்னுடைய வீழ்ச்சி, நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த 100 பெட்டியை நான் நஷ்டப்பட்டதான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கேன்னா அதை எப்படி சரி பண்ணலாம், அந்த கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்ற ஒரு வழியில தான் போனேன். இது மொத்தத்துக்கு ஃபெயிலியர்ன்ற ஒரு சிந்தனைக்கே போகல. அதை வச்சே இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம, ஏன்னா அது என்னுடைய கவனக்குறைவு, என்னுடைய ஒரு இதுதான் சூழல் தான் அதை நான் இழந்தது. அப்ப இதை வச்சே வந்து பண்ணணும் அப்படின்ட்டு தான் அடுத்த கட்டமா போய் ஒவ்வொரு எங்க எந்த மாவட்டம் இருக்குன்னு பஸ் ஏற தெரியாது, ஆனாலும் அந்த ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா போனேன். போய்
அந்த திருப்பி அந்த ஆர்டர் எடுத்து சப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த 1 லட்சம் ரூபாய் கட்டணம் அடைச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுல வந்து கொஞ்சம் திட்டு வாங்காம இருந்தேன். அப்படி வந்து எந்த ஒரு வீழ்ச்சியையுமே நம்ம வந்து ஒரு அதாவது எழுச்சிக்குரிய வழியாத்தான் பார்க்கணுமே தவிர இது இப்படித்தான் இது அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு கண்டிப்பா போக கூடாது. இது வந்து என்னைக்கு நம்ம அந்த சிந்தனையில இருந்து மாறுபட்டு வரமோ அன்னைக்கு ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். அதே மாதிரி நான் என்னுடைய தொழில நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நம்பர் 1 பீ கீப்பர் நான். அதுல வந்து இன்னைக்கு இந்த தொழில நான் ஜெயிச்சிருக்கேனா என்னுடைய பொருளுக்கு நான் தான் விலை நிர்ணயம் பண்றேன். யாரு நிர்ணயம் பண்ண முடியாது. யாராவது இதுல 50 ரூபாய் குறைச்சு போடும் எதுவுமே கிடையாது. இது என்னுடைய நான் உற்பத்தி பண்ற பொருள் நான் தான் விலை வைப்பேன் அப்படின்னு. இன்னைக்கும் 35 வெரைட்டி தேன்ல கொடுத்துட்டு இருக்கேன். 11 வெரைட்டி தனி மலர் தேனா எடுத்துட்டு இருக்கேன். இந்த தனி மலர் தேனை அத்தனைக்கும் நான் தான் வந்து விலை வைக்கிறேன். இந்த வருஷம் இவ்வளவு கிடைச்சிருக்கா அப்ப 50 ரூபாய் கூட்டணும், இல்ல இந்த வருஷம் ரொம்ப அதிகமா கிடைச்சிருக்கா பரவாயில்ல அதே ரேட்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்றது நான் தான். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, என்ன மேடம் இவ்வளவு ரேட், 450 ரூபாய் ஒரு கிலோ அப்படின்னா அதிகமா இருக்குதேன்பாங்க. இதுதாங்க என்னுடைய பொருள். இது வந்து தேவை, இதுக்குன்னு தேவைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நான் கொடுத்துக்கிறேன். ஏன்னா என் பொருள் எத்தனை 1000 வருஷம்னாலும் கெட்டு போகாது, அதனால நான் வந்து இந்த ரேட்டுக்கு தான் விற்பேன் அப்படின்னு சொல்லிதான் அந்த ரேட்டை வந்து நிர்ணயம் பண்ணி விற்கிறது. அந்த வருஷம் எங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது, அதுக்கான உற்பத்தி செலவுகள்லாம் எவ்வளவு அப்படின்றத வச்சு அதை கால்குலேட் பண்ணி அதுல இருந்து வந்து ப்ராஃபிட் வச்சு நான் வந்து அந்த எம்ஆர்பியை வந்து உருவாக்குறேன். இத வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து ஓவர், ஏன்னா அப்படிதான் ஒவ்வொரு ஸ்டெப்பை ஸ்டெப்பா, ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து வாழ்க்கையில நிறைய தோல்விகளை சந்திச்சாலும் ஆனா அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு காலகட்டத்தில எல்லாம் என்னோட பொண்ணு நான் இருக்கிறப்ப எல்லாம் எந்த தொழில், ஏன்னா பொம்பளை பிள்ளைக்காக தான் நான் சம்பாதிக்கணும்னு போனது. ஏன்னா பொம்பளை பிள்ளைன்னா அதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நகை நட்டு சேர்க்கணும், இப்படி ஒரு காலத்துலதான் நான் வந்து பிசினஸ்க்குள்ளே வந்தேன். இனிமே எதுக்கு எனக்கு தேவையே கிடையாது, எனக்கு எந்த வெளி உலகமே வரமாட்டேன்னு வந்து ஒரு 3 மாசம் வீட்டை விட்டே வெளில வரல. ஏன்னா எனக்கு அது ஒரு பெரிய ஒரு வழி அந்த இது. அதுக்கப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா என்னைய வந்து தோட்டக்கலைத்துறையும் கேவிக்கையும் தான் எடுத்தாங்க. வேணாம் இதை வச்சு நிறைய பேர் வாழ வைக்க முடியும் இதனால அப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் என்னுடைய உலகத்தை நான் வந்து தேனீக்களோட மாத்திக்கிட்டேன். அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு தொழில் பண்றப்ப இரக்கம், ஏற்றம் இரக்கம் வரத்தான் செய்யும். ஏன்னா அது தொழில நிச்சயமா உண்டு, அது இல்லாம தொழிலே கிடையாது. எப்பொழுதுமே தொழில் பண்ணோடனே அப்படி சல்லுன்னு வளர்ந்துருவோம் அப்படின்றதே கண்டிப்பா முடியாது. அப்ப அப்படி இருந்தா நம்ம அதையும் தாங்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் நம்ம உள்ள போகணும். அதையும் ஒரு படிக்கட்டாதான் நம்ம நினைக்கணுமே தவிர, இப்ப நிறைய பேர் வருவாங்க ட்ரைனிங் எடுத்துக்கிடுவாங்க, அப்போ இதுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ்னா ஒரு 2000 ரூபாய் ஒரு பெட்டிக்கு செலவு பண்ணி, இல்ல 2500 ரூபாய் செலவு பண்ணுங்க, நீங்க வந்து அதுல இருந்து நாலேஜ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதுல இருந்து நீங்க வந்து அதுதான் நம்மளுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ். இப்போ ஒரு படிப்புக்கு ஒரு இவ்வளவு செலவு பண்றோம்னு நினைச்சுக்கிறீங்க, அதுல இருந்துதான் நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிதான் இதை வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் நாலேஜ் இதை வந்து இது பண்ணணும். அதே மாதிரி தொழில் பண்றப்ப கண்டிப்பா அந்த பயிற்சின்றது அவசியம் வேணும். அது எந்த தொழில் இருந்தா, ஒரு செங்கல் உற்பத்தி பண்றதா இருந்தா கூட அந்த செங்கல் எப்படி எல்லாம் கலவை சேர்க்கிறாங்கன்ற தகவல் வந்து நம்ம முழுமையா நல்லா கத்துக்கணும். கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி இந்த தொழில ஒரு காளான் வளர்ப்பு பண்றா இருந்தாலும் ஒரு ஒரு எந்த ஒரு இதா இருந்தாலும் அது நம்மளுக்கு ஒரு புளி சாதம் கிண்டரா இருந்தா கூட நம்மளுக்கு அந்த ஒரு அந்த இதுகள் வந்து எப்படி செய்யறாங்க அப்படின்ற ஒரு தகவல் அந்த அதுதான் பயிற்சின்றது. அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ணணும்னா முயற்சி பண்ணணும். இது எங்கெல்லாம் கிடைக்குது, எப்படி எல்லாம் இதுக்கு மார்க்கெட் சோர்ஸ் இருக்கு, இது என்னெல்லாம் பண்றாங்க, இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் தேடல் அதுதான் முயற்சிகள். அப்துல் கலாம் ஐயா கூட சொன்னாங்க, அதாவது கனவு காணுங்கள் அப்படின்றது இந்த தேடலைத்தான் கனவு காணுங்கள். என்னன்னா ஒருத்தவங்க என்கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு போயிட்டு மறுநாள் போன் பண்ணாங்க. என்னன்னு கேட்டேன், இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரர் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு மேடம், என்னடா தேனின் போட்டிருக்குதுன்னு பக்கத்துல போய் பார்த்தேன் தோனின் போட்டிருக்குது அப்படின்னாங்க. அப்பதான் சொன்னேன், நீங்க வந்து கனவு காண்றீங்க. என்ன என்னன்னா அதை பத்தி தேடல்ல அதே சிந்தனையில இருக்கோம் பாத்தீங்களா, அதுதான் கனவு காணுங்க. ஏன்னா தூக்கத்திலையும் முழிப்புலையும் நம்மளுக்கு ஒரு ஈ போனா கூட ஐயோ அது தேனியா இருக்குமோன்னு தோன்றதுதான் அந்த கனவு காணுங்கன்றது. அந்த மாதிரி வந்து முயற்சியும் அதுதான், முயற்சின்றதும் அதுதான், முயற்சி பண்றோம். அப்ப இது எங்கெல்லாம் கிடைக்கும், இதுக்கு எப்படி எல்லாம் சோர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து நம்ம முயற்சிகள் பண்ணணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்ம வளர்ச்சி அடையணும்னா கண்டிப்பா ஃபைனான்ஸ் நிச்சயமா வந்து தேவை. நான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல முயற்சி பண்றேன் அப்படின்னு நான் உட்கார்ந்து இருந்தாலுமே
அதுக்கான முதலீடு போடுறதுக்கு எனக்கு பணம் அவசியம் தேவை. அப்பதான் என்னுடைய வளர்ச்சி இன்னும் பன்மடங்கா இருக்கும். இல்லாட்டினா வந்து ஒரு அளவுக்கு தான் இருக்கும், ஒரு அளவுக்கு தான் வளர முடியும். அந்த மாதிரி நான் முயற்சிகள் பண்றப்ப நான் தேட ஆரம்பிச்சது ஃபண்ட்ஸ். அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா 2010 முதல்ல 2009 இருந்தே ஆரம்பிச்சேன். எனக்கு ஒரு லோன் வேணும் அப்படின்றது. ஏன் நான் லோனு வேணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, கேவிஐசின்னு சொல்லி இங்க மதுரையில இருக்குது, அதுல இருந்து ஒரு டைரக்டர் பீ கீப்பிங்காக ஒரு டைரக்டர் மும்பைல இருந்து இங்க மாறுதலாகி வந்தார். புனேல இருந்து மாறுதலாகி இங்க வாக்கோடே மிஸ்டர் வாக்கோடேன்னு சொல்லி அந்த சார் வந்து இங்க வந்தாங்க. அவங்களுக்கு தமிழே தெரியாது, ஃபுல்லா வந்து ஒண்ணு ஹிந்தி ஆங்கிலம் தான் பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையிலே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுவரை இப்படி ஒரு திட்டம் இருக்குன்றதே தெரியாது. அவங்க வந்துதான் இதுக்கு இந்த தேனி வளர்க்கறதுக்கு மானியம் வந்து நாங்க கொடுக்கறோம், பெண்களுக்கு 35% மானியம் கொடுக்கறோம், நீங்க வந்து ஒரு லோன் போட்டு ஒரு 10 லட்ச ரூபா லோன் போடுங்க, 3.5 லட்ச ரூபா நான் உங்களுக்கு சப்சிடி தர்றேன் அப்படின்னாரு. அப்புறம் தான் யோசித்தேன், 3.5 லட்ச ரூபா ஃப்ரீயா வருதா அப்படின்ட்டு, அப்ப ஒரு லோனை போடுவோம் அப்படின்ட்டு. அதுவரை வந்து 200 பெட்டி தான் நான் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். 2009 200 பெட்டி தான் வச்சிருந்தேன். அப்ப வந்து இந்த மாதிரி லோன் போட சொல்லவும் நான் லோன் போட்டு அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா 1000 பெட்டியா அதை கொடுக்குறேன். ஆனா அந்த லோன் கிடைக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 8 மாதங்கள் ஆனுச்சு. ஃபர்ஸ்ட் லோன் வாங்குறது ஏதோ லோன் போய் கேட்டா கொடுத்துருவாங்க, இல்ல ஒரு வாரத்துல கிடைக்கும்னு நினைச்சு போனேன். ஆனா அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் 8 மாசமா அனுபவிச்சேன். ஏன்னா ஒன்னொன்னா கேட்பாங்க, இது வந்து சொத்து பதிஞ்சு கொடுத்தாதான் 10 லட்ச ரூபாய் நாங்க சரின்னு ஒரு அதுக்காக ஒரு தோட்டம் ஒண்ணு வாங்கினேன். தோட்டம் வாங்கி அதை பதியலாம்னா, இல்ல இடத்தோட பத்திரமும் வேணும், ஏதாவது லேண்ட் இருக்குதான்னு கேட்டாங்க. இல்ல எனக்கு இது ஒண்ணுதான் இருக்குதுன்னு சொல்லி அதை வந்து பதிஞ்சு கொடுக்கறதுக்காக அதை கொண்டு போறப்ப, இதுக்கு வந்து நீங்க லீகல் ஒப்பீனியன் பாக்கணுனாங்க. அதுக்கப்புறம் வேல்யூஷன் சர்டிஃபிகேட், லீகல் ஒப்பீனியன் முடிச்சு கொடுப்பி கொடுக்குறேன், வேல்யூஷன் சர்டிஃபிகேட் இன்ஜினியர் வேல்யூ பண்ணி கொடுக்கணும், இதனுடைய மதிப்புல இருந்து நாங்க இவ்வளவு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தனியா அவர் என்னென்ன கேட்கிறாரோ அதை பூரா கொண்டு போய் கொடுத்து, இப்படி வந்து கிட்டத்தட்ட 4 மாசம் ஆச்சு. அவங்க கொடுத்த பேப்பர்ஸ நான் ரெடி பண்ண 4-5 மாசம் ஆச்சு. அதுக்கப்புறம் முடிச்சு கொண்டு போய் கொடுக்கறப்ப அந்த மேனேஜர் வந்து மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மேனேஜர் வந்தாங்க, அவங்க ஒரு மாசம் 2 மாசம் ஆகட்டும் நான் இப்பதான் வந்திருக்கேன். இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7-8 மாசம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் நான் லோன் எடுத்தது. ஆனா இன்னைக்கு 15 நாள்ல 2.5 கோடி லோன் வந்து நான் வாங்கினேன். 2.5 கோடி இன்னைக்கு லோன் கிடைச்சேன். இது இதுன்னு இல்லை, ஃபர்ஸ்ட் 10 லட்சம் வாங்கினேன். அதுக்கப்புறம் அதை கரெக்டா ரீபேமெண்ட் கட்டிக்கிட்டே வந்தேன். ஏன்னா எனக்கு 3 லட்ச ரூபா சப்சிடி எனக்கு வந்து டெபாசிட் பண்ணிட்டாங்க. நான் வாங்கின 10 லட்ச ரூபாயில 50,000 என்னுடைய இது ஓன் கான்ட்ரிபியூஷன், 9.5 லட்சம் பேங்க்கு கொடுத்தாங்க. அதுல 3 லட்சத்துக்கு வட்டி கிடையாது, 6 லட்ச ரூபாய்க்கு தான் வட்டி எனக்கு கிடைச்சது. இது வந்து பிரதமர் வேலை வாய்ப்பு திட்டத்துல இந்த மாதிரி லோன் எல்லா தொழில்களுக்குமே கொடுக்குறாங்க. இது தேனி வளர்க்கறதுக்கு மட்டும் இல்ல, ஒரு செங்கல் பண்றதுக்கும் கொடுக்குறாங்க, அதே மாதிரி ஆலோ பிளாக் கல்லு பண்றதுக்கும் கொடுக்குறாங்க, உணவு சம்பந்தப்பட்ட ஒரு கடை வச்சிருந்தாலும் கொடுக்குறாங்க, பலசரக்கு கடை, எல்லாமே காந்திய கொள்கைக்கு உட்பட்ட எல்லா தொழில்களுக்குமே, அதாவது மாமிசம் மதுபானம் அந்த ஒரு 2-3 இதுகள் மட்டும் கிடையாது, மற்றது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உண்டு. அந்த மாதிரி திட்டத்துல வந்து நான் வந்து லோன் வாங்கினேன். வாங்கி 10 லட்ச ரூபா அதுல 3.5 லட்ச ரூபா எனக்கு சப்சிடியா போட்டாங்க. அதுதான் என்னுடைய அடுத்த கட்ட திருப்பு முனைன்னு நான் சொல்றது அதுதான். ஏன்னா அந்த லோன் வந்துதான் நான் வந்து என்னுடைய பிசினஸ கொஞ்சம் பெருசாக்குனேன். கொஞ்சம்னா ஒரு 1000 கிலோ பிடிக்கக்கூடிய ஒரு பேரல் பண்ணதே அந்த ரூபாய வச்சுதான். கண்ணாடி பாட்டில் ஒரு 50,000 ரூபாய்க்கு வாங்கினேன், லேபிள் பண்ணினேன், அதே மாதிரி அக்மார்க் சர்டிபிகேட் அப்ப வந்து அதுக்குன்னு செலவு பண்ணி அந்த ரூபாயில. ஏன்னா நம்மளுக்கு ஒரு லோன் வருதுன்னா அதை கொண்டு போய் அந்த தொழில தான் போடணுமே தவிர, அதை கொண்டு போய் நான் நகை இருக்குது திருப்பினேன், நான் இடத்த வாங்கினேன் அப்படின்னு சொல்லி வாங்கினோம்னா கண்டிப்பா தொழில ஜெயிக்க முடியாது. ஆனா அந்த ரூபாயை பூரா அப்படியே நான் வந்து தொழில போட்டேன். 1000 பெட்டியா மாத்தினேன். மாத்திட்டு அதுகள் அடுத்த கட்டமா அந்த 1000 பெட்டி எங்கெல்லாம் கொண்டு போறதுன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சேன். பூக்கள் எங்கெல்லாம் இருக்குது அங்கெல்லாம் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணி கொண்டு போக ஆரம்பிச்சேன். அப்பதான் வந்து சிவகங்கை மாவட்டத்துல முதல்ல 2010 நவ்வாக் அம்மாயில வந்து தேனி பெட்டிகளை போட்டு நாவல் தேன் முதல் வந்து தமிழ்நாட்டுல எடுத்தது நான் தான். அந்த மாதிரி நாவல் தேன் எடுக்கிறப்ப அந்த தேன் லேசா கசப்பு துவர்ப்பு சுவையோட இருந்தது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா அது இவ்வளவு நாள் நம்ம எடுத்த தேன் இனிப்பாத்தான் இருந்தது. ஏன்னா ஒரே இடத்துலதான் போட்டிருந்தேன்.
இது வந்து கசக்குதே அப்படின்ட்டு எனக்கு டவுட்டா இருந்தது. உண்மையிலுமே இது வேற எதுவும் கலந்துருச்சா, கசப்புனா எதுவும் பாய்சன் ஆயிருமா அப்படின்னு சொல்லிலாம் உடனே யூனிவர்சிட்டிக்கு போன் அடிச்சேன். அப்ப உள்ள அப்ப ப்ரொஃபசர் வந்து சொன்னாங்க, இல்ல ஒவ்வொரு பூவுக்கு ஏத்தாப்புலையும் தேனோட சுவை மாறும், கலர் மாறும், மருத்துவ குணம் மாறும்ன்ற தகவல் அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த தேன் கசக்குதே, இதை ஏன் சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுத்தான்னு சொல்லி முத முதல்ல என்னுடைய அப்பாவுக்கு ட்ரையல் பார்த்தது இந்த நாவல் தேனை வச்சுதான். அவங்க வந்து ஒரு 15 நாள் நான் சொன்னேன் சாப்பிடுங்கப்பா, 15 நாள் கழிச்சு உங்களுக்கு சுகர் லெவல் பார்ப்போம், கூடல அப்படின்னா நீங்க தொடர்ந்து சாப்பிடலாம், இல்லாட்டினா இது வந்து நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் நான் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்தேன். 15 நாள் கழிச்சு, ஏன்னா டெஸ்ட் பண்றப்ப 330, 15 நாள் கழிச்சு டெஸ்ட் பண்றேன் அதே 330 தான். அப்ப சொன்னாங்க, எத்த எனக்கு கூடல, நான் இதை டெய்லி சாப்பிட்டுக்கிறது நல்லா இருக்குது அப்படின்னாங்க, உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னாங்க, சரி சாப்பிடுங்க அப்படின்னு. 3 மாசம் கழிச்சு திருப்பி டெஸ்ட் எடுத்துருங்கப்பா, திருப்பியும் வந்து கூடாம இருந்தா நீங்க தொடர்ந்து சாப்பிடுங்கன்னு. 3 மாசம் கழிச்சு டெஸ்ட் எடுத்தா 260 தான் இருந்தது. என்னடா அது, அவங்க சொல்றாங்க 5 வருஷமா எனக்கு 300 மேலதான் இருந்தது, 300 கீழே வந்ததே கிடையாது அப்படின்னாங்க. அப்புறம் இதுல ஏதோ ஒரு ஆச்சரியம் இருக்குதுப்பா, நீங்க இதை சாப்பிடுங்க தொடர்ந்து அப்படின்னு. அப்புறம் இந்த கால் வலி எல்லாம் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து தொடர்ந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. 2 வருஷம் கழிச்சு 160 வந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் நான் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணேன். 3 மாசம் அவங்க ரிசல்ட் கொடுத்தனே நான் சொல்லிட்டேன் நாவல் தேன் சாப்பிட்டா சுகர் கூடாது அப்படின்றது. இப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து நாவல் சீசன் முடிஞ்ச உடனே அப்படியே அந்த பெட்டிகளை பூரா திருச்சி ஏரியாவில் உள்ள முஸ்லின்ற ஏரியா ஃபுல்லா வீரமணிப்பட்டி அங்கிட்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா சூரியகாந்தி போட்டிருந்தாங்க. அப்படியே அந்த பெட்டியெல்லாம் சூரியகாந்திக்கு மாத்தினேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து அடுத்த ஏரியாவுக்கு மாதிரி இப்படி, ஏன்னா யூகலிப்டஸ் வந்து நவம்பர்ல பூ பூக்கும், இப்படி இந்த நாவல் பூ வந்து இப்ப வந்து அந்த பூ தான் சீசன் நடந்துகிட்டு இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் மாத்தி மாத்தி கொண்டு போய் தேன் எடுக்க ஆரம்பிச்சது அதை வச்சுதான். ஆனா எடுத்த தேனை என்னால விற்க முடியல. அதுக்கு முன்னாடி வர 200 பெட்டி போட்டிருந்தேன், ஈஸியா விற்பனை பண்ணிட்டேன். ஆனா இந்த 1000 பெட்டி வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 700 கிலோ 800 கிலோ மாசம் எடுத்தேன். அப்ப என்னால விக்க முடியல. இப்ப கேன் கேனா வச்சிருக்கேன், என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், நிறைய பேர் வந்து இந்த சளிக்கு எப்படி தேன் சாப்பிடுறதுன்னு கேட்பாங்க, சரி இவங்களுக்காக துளசி சார் சேர்த்து ஒரு தேனை போட்டா என்ன நம்மளே அப்படின்னு சொல்லி துளசி தேன் வந்து முத முதல்ல அப்பதான் நான் வந்து கொண்டு வர்றேன். அது நல்ல ரிசல்ட் கிடைச்சது. இன்னைக்கு வந்து முன்னாடி எல்லாம் வீசிங் அப்படின்னா வயசானவங்களுக்கு தான் இருக்கும், ஆனா இப்ப யாருக்கு அதிகமா இருக்குன்னா சின்ன சின்ன குழந்தை பிள்ளைங்களுக்கு தான் அதிகமா இருக்குது. அப்ப இவங்களுக்கு பூரா அந்த துளசி தேன் நல்ல ரிசல்ட் கொடுத்தது. ஏன்னா அதுக்கு அடுத்து நிறைய பேர் வெயிட் குறைக்கிறதுக்கு எப்படி தேன் சாப்பிட்றதுன்னு கேட்பாங்க, அவங்களுக்காக என்ன சேர்க்கலாம்னு ஆராய்ச்சி பண்றப்ப பூண்டு சாறு சேர்த்தோம்னா வெயிட் குறைக்கும், அது வந்து கொழுப்பை கரைக்கக்கூடியது, அதே மாதிரி லவங்கப்பட்டையும் கொழுப்பை கரைக்கிறதுன்னு சொல்லி அது வந்து சேர்த்து கொடுக்க ஆரம்பிச்சேன். நல்ல ரிசல்ட் கிடைச்சது. 3 மாசத்துல 5 கிலோ குறையுதுன்னாங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒன்னொன்னா, ஏன்னா பெரிய பெரிய பிராண்டுகள் தான் வந்து தேனுன்னா எல்லாருக்குமே தெரியும், இவங்களோட நம்ம எப்படி நம்ம தேனை விற்க முடியும் அப்படின்னு போறப்ப தனித்துவமா நம்ம இந்த மாதிரி போனோம்னா நிச்சயமா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் ஒரு தனித்துவத்தை தேட ஆரம்பிச்சுதான் நான் வந்து இந்த மதிப்பு கூட்டல்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போனேன். இன்னைக்கு பலாப்பழத்தை வருஷம் முழுக்க சாப்பிட்றதுக்கு தேனுக்குள்ள போட்டு பலாப்பழத்தை வச்சிருக்கேன், மாம்பழம் வருஷம் முழுக்க சாப்பிடலாம், நெல்லிக்கனி வருஷம் முழுக்க சாப்பிடலாம், போன வருஷம் வந்து நாவல் பழத்தை வந்து முழுசா தேனுக்குள்ள போட்டு ட்ரையல் பார்த்தேன், ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த வருஷம் அந்த தேனை வந்து கொண்டுட்டு வரோம் மார்க்கெட்டுக்கு. அதாவது நாவல் பழத்தை முழுசா போட்டு, நெல்லிக்கனி எப்படி முழுசா சாப்பிட்றோமோ நாவல் பழத்தை அதே மாதிரி முழுசா சாப்பிடக்கூடிய ஒரு புதுமையை இந்த வருஷம் நான் கொண்டு வரேன். அப்படி வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பெட்டிகள்லயும் ஏதாவது ஒண்ணு புதுமை பண்ணுவேன், தேன்லையும் ஏதாவது ஒண்ணு புதுமை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா இப்படி இருந்தாதான் நம்ம வந்து மார்க்கெட்டுக்குள்ள ஜெயிக்க முடியுது, இல்லாட்டினா வந்து நம்மளும் 10/11 இருக்கணும். தனித்துவம் கொடுத்தாதான் நம்ம வந்து ஒரு இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வர முடியும். அப்படி இந்த கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வந்து கூடுதல் பண்ணேன். 2013 தான் சொந்தமா வந்து ஒரு யூனிட் கட்டி, ஏன்னா அதுக்கு முன்னாடி 2010 வாடகைக்கு எடுத்து ஒரு இடம் பிடிச்சு அதுல வந்து பேரல்லாம் வச்சு அந்த லோன் எடுத்து அதை வந்து நான் வந்து செயல்படுத்தி அதுல வந்து பிராண்ட் நேம், அப்பதான் ஃபர்ஸ்ட் 2010 தான் பிபிஸ் நேச்சுரல் பீ ஃபார்ம் அப்படின்ற ஒரு பேரை வச்சு அதுலதான் வந்து நம்ம எல்லா சர்டிபிகேஷனும் எடுக்க ஆரம்பிச்சேன். எடுத்து இதை வந்து ஒரு கம்பெனியா வந்து கொண்டுட்டு வந்தேன். கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அதுல எல்லா கடலெல்லாம் அடைச்சு ஒரு 3 வருஷம் 2013 ஓரளவுக்கு பாதிக்கு மேல அடைச்சிருந்தேன். அப்ப 3.5 லட்சம் ரூபாய் டெபாசிட் இருந்ததை தூக்கி அந்த லோனை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு இடம் தனியா வாங்கி 20
3.5 லட்சம் ரூபாய் லோன் போட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா கட்ட ஆரம்பிச்சேன். அதுதான் வந்து கீழே வந்து ப்ராசஸிங் யூனிட்டும் மேல வந்து குடியிருக்கிற வீடும் கட்டிட்டோம்னா நான் 18,000 ரூபாய் வாடகை கொடுத்துருந்தேன் வீட்டுக்கும் இதுக்கும் யூனிட்டுக்கும் சேர்த்து. இதை வந்து நம்ம ரீபேமெண்டா கட்டிக்கலாம்னு சொல்லிதான் அடுத்த கட்டமா அடுத்த லோன் போட்டு அதுக்கு இடையில 2012 எல்லாம் 1,000 பெட்டின்றது 2,000 பெட்டி ஆயிருச்சு. இதை இடம் விட்டு இடம் கொண்டு போறதுக்கு வாடகை செலவெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. அதனால வந்து சொந்தமா ஒரு லோடு வண்டி வாங்கினேன். ஏன்னா பெட்டிகள் யாரு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொண்டு போய் சப்ளை பண்ண இது பண்றதுக்கு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாங்கினேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஆம்னி கார் ஒண்ணு வாங்கியிருந்தேன். இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏன்னா 2009 கொண்டையம்பட்டியில இடம் வாங்குறப்ப டூ வீலர் அது பஸ்லதான் ஃபர்ஸ்ட் போனேன். போயிட்டு இருக்கப்ப ஒரு நாள் 7 மணிக்கு வர்ற பஸ்ஸை விட்டுட்டேன். விட்டதுக்கு அப்புறமா உட்கார்ந்துருக்கேன் 8 மணி பஸ் பிரேக் டவுன்ட்டாங்க. 9:30 ஒரு பஸ் வந்துச்சு அதுல ஏறி 11:30 வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் யோசித்தேன் நம்மளுக்கு தான் டூ வீலர் ஓட்ட தெரியுமே நம்ம ஒரு ஸ்கூட்டி வாங்கினான்னு சொல்லி ஒரு டூ வீலர் ஒன்று வாங்கி அதுலதான் போய் வந்துகிட்டு இருந்தேன். அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நானு தோட்டத்துக்கு போனது எல்லாமே. அப்படி போயிட்டு இருக்கப்ப 2010 9 மாவட்டங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஆர்டர் கிடைச்சது. அப்ப நிறைய நேரம் நைட் ஃபுல்லா பெட்டிகள் கொண்டு போவேன். ஏன்னா வண்டி வந்து பின்னாடி வரும் ஈச்சர் வண்டியில லோடு ஏத்திட்டு போவேன். முன்னாடி ஒரு ஆம்னி கார் எடுத்து நான் முன்னாடி போவேன். ஏன்னா அப்பெல்லாம் இடங்கள் வீடு தோட்டங்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சு அந்தந்த விவசாயி தோட்டத்துல போய் இறக்குவோம். இறக்கி கொடுக்குறப்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கப்ப நைட் ஃபுல்லா முழிப்பேன் பகலுக்கு ட்ரைனிங் கொடுப்பேன் திருப்பி வந்து டூ வீலர் எடுத்துட்டு தோட்டத்துக்கு ஓடுவேன். அப்படி போறப்ப ஒரு நாள் நல்ல அசதி 15-20 நாளா தூக்கம் இல்லாதது. அப்படி அந்த காத்து வர்றதுக்கு அதுக்கும் தூக்கம் தன்னால வருது. டூ வீலர்ல போயிட்டு இருக்கப்பவே அப்படியே ஒரு நிமிஷம் எப்படி தூங்குனேன்னு தெரியல போய் பயக்காட்டுக்குள்ள போய் விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆகா விழுந்துட்டோன்றது. அந்த ஒரு செகண்ட்ல எப்படியோ அசந்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லாரும் ஓடி வந்து தூக்குனாங்க காலு கொஞ்சம் ஜவு கிழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து ஹாஸ்பிட்டல் வந்து அப்புறம் தான் யோசித்தேன் இங்கிட்டு விழுந்ததுக்கு பதிலாக இங்கிட்டு விழுந்திருந்தா ஏதாவது பசு கிசு வந்து மோதிருந்தா என்ன ஆகுறதுன்னு. அதுக்கப்புறம் ஆம்னி கார் வாடகைக்கு எடுத்துட்டு போவேன் இந்த மாதிரி ரொம்ப டயர்டா இருந்தா. அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 9 வாகனங்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து இந்த தொழில வந்து வளர்ந்துருக்கேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட 7 தோட்டங்கள் வந்து மதுரையில மட்டுமே இருக்குது சொந்தமா. அந்த அளவுக்கு கேரளாவில் பெரிய யூனிட் ஒன்று வச்சிருக்கோம். கேரளாவில் இன்னைக்கு 3 மாநிலங்கள்ல இன்னைக்கு இதை வந்து வளர்த்துருக்கேன். தமிழ்நாடு கேரளா கர்நாடகா 3 மாநிலங்கள்ல எங்களுடைய யூனிட் இருக்குது. அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 23.5 கட்டிக்கிட்டே வந்தேன். அதுக்கு இடையில வண்டி வாங்குவேன் அதுக்கு லோன் போடுவேன் இப்படி வந்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்றப்பதான் இந்த தோட்டக்கலையில வந்து தேன் அதாவது ஸ்டோரேஜ் குடோனுக்கெல்லாம் சப்சிடி கொடுக்குறாங்கன்னு சொல்லி 2.5 கோடிக்கு வந்து ப்ராஜெக்ட் போட்டு அதுக்கு வந்து 50% சப்சிடி வருது தோட்டக்கலையில இருந்து தரம் நாங்க. அதுக்காக வந்து ஒரு புதுசா ஒரு யூனிட் கட்டி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 2.5 லட்சம் லோனு தான் 15 நாள் 20 நாள் கூட ஆகல அதை சாங்ஷன் பண்ணாங்க பேங்க். ஏன்னா இதுலயே நம்ம கொஞ்சம் அனுபவம் ஆயிடுறோம். அப்படிதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து லிமிட் இதுக்கு தனியா சிசி வச்சிருக்கேன் ஓடி வச்சிருக்கேன் இப்படி பல இதுகள் வந்து உள்ள வச்சுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பேங்கோட சப்போர்ட். இது என்ன எதுக்காகனா ஃபைனான்ஸுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா ஃபைனான்ஸ்ன்றது பேங்கோட ஒரு டைப் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ரீபேமெண்ட் கரெக்டா வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமா நம்மளுடைய வளர்ச்சி அடுத்த கட்டமா போகும். இல்லாட்டினா நம்ம வெளி இதுகளோ அந்த இதுகளை எதிர்பார்க்கறத விட ஒரு பேங்க் இன்னைக்கு வந்து ஒரு 2 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் வருது கவர்மெண்ட்ல இருந்து அப்படின்னா எனக்கு அதுல 40% எந்த செக்யூரிட்டியும் இல்லாம பேங்க் கொடுக்குறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஆர்டர்களுக்கு கவர்மெண்ட் இதுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேங்க் வந்து சூரிட்டியே இல்லாம நம்மளுக்கு வந்து அவங்க வந்து லோன் கொடுப்பாங்க. 1 வருஷத்துக்குன்னு சொல்லி சிங்கிள் டிரான்சாக்ஷன் சொல்லி அந்த லோன் தனியா கொடுக்குறாங்க. அப்படி வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்மளுக்கு வந்து அந்த பினான்சியலுக்கு வந்து நீங்க கண்டிப்பா ஒரு சோர்ஸ் வச்சுக்கிட்டாதான் நம்ம அடுத்தடுத்த கட்டம் இன்னைக்கு 2 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் வருதுன்னா நான் ஒரு 80 லட்சம் ரூபாய்க்கு இல்ல 90 லட்சம் ரூபாய்க்காவது நான் ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்ப அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்றதுக்கு எல்லாருமே கடன் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாவது ஒரு 50% நம்ம கொடுத்துதான் நம்ம வந்து மெட்டீரியல் எடுக்க முடியும். அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பேங்க் வந்து அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் பண்றாங்க. கனரா பேங்க் வந்து கேப்புதூர்ல நல்ல வந்து அது மாதிரி ஒரு பேங்கை நம்ம தொடர்ந்து தொடர்புல வச்சுக்கிட்டு நம்ம வரவு செலவு அந்த மாதிரி கொண்டு வந்தோம்னா நிச்சயமா வந்து பினான்சியலா வந்து வளர்ந்தாதான் நம்மளுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமா இருக்கும். அப்படி ஒரு தொழில் பண்றப்ப இது எல்லாமே அவசியமான ஒரு விஷயம். அதே மாதிரி என் நிறைய பேர் சொல்லுவாங்க தேனினா கொட்டுமே அப்படின்பாங்க. ஆனா இன்னைக்கு கொட்டு வாங்குறதுக்கு எத்தனை பேர் இங்க வந்து வரிசையா உட்கார்ந்துருக்காங்கன்றது எனக்கும் தெரியும் என்னுடைய கம்பெனில உள்ளவங்களுக்கும் தெரியும். இந்த தேனியோட விஷம் வந்து பாத்தீங்கன்னா
நிறைய பி வெனம் தெரப்பி அப்படின்னு போட்டோம்னா பெரிய அளவுல வந்து இது பேசப்படக்கூடிய ஒரு அதாவது தெரப்பி. இது இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனை COVID-19 முத கொண்டு எதுக்காக வருது அப்படின்றத நம்ம சிந்திக்கணும். நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாயிட்டா எந்த நோயுமே வராது. எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு தான் பக்கத்துல உள்ளவங்க தும்முனா இவங்களுக்கு காய்ச்சல் வந்துடும். அது எதுக்காகனா எதிர்ப்பு சக்தி குறைஞ்சா அப்படித்தான் ஆகும். நம்ம எதிர்ப்பு சக்தியை கூட்டிக்கிறதுக்காக நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா தேனும் ஒரு அருமையான உணவு. அதே மாதிரி தேனியோட விஷம் சைனாவில எல்லாம் ஒரு கொட்டுக்கு 300 to 500 ரூபாய் வரை சார்ஜ் பண்றாங்க. சார்ஜ் பண்ணி வெயிட் பண்ணி கொட்டு வாங்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொருத்தரா உள்ள போறாங்க, ரிசப்ஷன்ல போய் பேர் எழுதி டோக்கன் வாங்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் 10:30 கொட்ட விடுற டாக்டர் உள்ள போயிடுறாரு. வருஷ பிரகாரம் உள்ள போய் என்ன வியாதியோ அதுக்கேத்தாப்புல கையிலயோ காலிலையோ கொட்டு வாங்கிட்டு வெளில வர்றாங்க. வெளியில வர்றப்ப ரிசப்ஷன்ல வந்து எத்தனை கொட்டோ அத்தனை கொட்டுக்கு பணம் கட்டிட்டு வெளில போறாங்க. இவங்களை என்னன்னு கேட்டோம்னா எதிர்ப்பு சக்திக்காக 3 மாசத்துக்கு ஒரு தடவை நான் இங்க கொட்டு வாங்கிட்டு போறேன், இப்ப ஃப்ரீயா இல்ல, 300 ரூபாய் காசு கொடுத்து கொட்டு வாங்கிட்டு போறாங்க, ரெண்டு கையிலயும் கொட்டு வாங்கிட்டு 600 ரூபாய் பணம் கட்டிட்டு வெளில போறாங்க. நம்ம என்னடா கொட்டும்ன்ற ஒரு பயத்துல வீட்டுக்குள்ள இருக்கோம். ஆனா கொட்டாம வளர்க்கறதுக்கு தான் நான் பயிற்சி கொடுக்குறேன். 2வது சனிக்கிழமையும் 4வது சனிக்கிழமையும் ஃப்ரீயாவே ட்ரைனிங் கொடுக்குறேன்னா எப்படி பிடிச்சு கொட்ட விடுறதுன்னு அதுல சொல்லி கொடுக்குறேன். அந்த மாதிரி கொட்டு வாங்குறது இங்க எதுக்கு, ஏன்னா இந்த பீவனம் தெரப்பி எதுக்கெல்லாம் பண்றாங்கன்னா வாத நோய்க்கு பண்றாங்க, அதே மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு கொடுக்குறாங்க, முட்டிக்கால் வலிக்கு முக்கியமா கொடுக்குறாங்க, முதுகு வலிக்கு கொடுக்குறாங்க, தலைவலிக்கு, இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட வலிகள் நோய்கள் இதுகளுக்கு பூரா கொடுக்குறாங்க. தேனியோட விஷம் உள்ளுக்குள்ள போயிட்டா நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாகி ஆயுள் கூடுதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதிர்ப்பு சக்திக்காகவும் கொட்டு வாங்கிக்கலாம், ப்ரெஷர் வராது, ப்ரெஷருக்கு மருந்து தேனியோட விஷம், சுகர் வராது, அதே மாதிரி நிறைய நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வராதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டு இருக்காங்க. கேன்சர் நோய்க்கு தேனியோட விஷத்த தேனீக்களை கொட்ட வச்சு ரஷ்யால ஆராய்ச்சி பண்ணி சக்சஸ் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி தேனியோட விஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அருமருந்து. இதுல வந்து பல 1000 நோய்கள் வந்து கியூர் ஆகுது. இங்க நான் கொட்ட விடுறது முட்டிக்கால் வலிக்கும் முதுகு வலிக்கும் கொட்ட விடுறேன். முதுகு வலி வந்து சிசேரியன் பண்ற பெண்களுக்கு முதுகு வலி வருதுன்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த இடத்துல கொட்ட விடுறேன். முட்டிக்கால் வலிக்கு முட்டிக்கால்ல கொட்ட விட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரி பண்றேன். அந்த மாதிரி நிறைய ஒரு 5 வாரம் வரணும், இல்லாட்டினா ஒரு 5 to அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த இதை பொறுத்து நான் வர சொல்றேன். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கொட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா முட்டிக்கால் வலி அது ஆனா ஃப்ரீயா தான் கொட்ட விடுறேன், காசு எதுவும் வாங்குறது கிடையாது, ஃப்ரீ தான். ஆனா 2 தேனீக்கு மேல கொட்ட விடுறது இல்ல, ரொம்ப அதிகமா இருந்தா மட்டும் 4 தேனீக்கள் கொட்ட விடுறேன். ஆனா ஏன் கொட்ட விடுறது இல்ல அப்படின்னா நம்மள கொட்டின தேனி இறந்துரும். அந்த ஒரு ஒரு 2 நிமிஷத்துல அதனுடைய உயிர் போயிடும். ஏன்னா அதனுடைய உயிரன் ஆயுச நம்மளுக்கு கொடுத்துட்டு நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி ஆயில் எல்லாம் கூட வச்சுட்டு அந்த தேனி இறந்துருது. அதனால வந்து அதிகமா வந்து கொட்ட விடாம அந்த தேனீக்களை பிடிச்சு கொட்ட விடுற சிகிச்சை பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த தேனி வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நினைக்கிறோம் 500 ரூபாய் தேன் எடுக்கிறதத்தான் நிறைய பேர் பேசுவாங்க. இதுல 1 லட்ச ரூபாய் ராயல் ஜெல்லி எப்படி எடுக்கிறதுன்னு நான் வந்து கத்துக்கிட்டு அதை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். பூனேல போய் கத்துக்கிட்டு வந்தேன். கத்துக்கிட்டு இதை வந்து இந்த ராயல் ஜெல்லி எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்கேன். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒரு கிலோ வந்து ஒரு கிலோ ராயல் ஜெல்லி 1 லட்ச ரூபாய், 1 லட்ச ரூபாய் உணவு. தேனியோட விஷம் அதுக்கு மேல விலை கூட 1.5 லட்ச ரூபாய், 5 மில்லிகிராம் தேனியோட விஷம் 1.5 லட்ச ரூபாய், 1 கிலோ ராயல் ஜெல்லி 1 லட்ச ரூபாய், 10 கிராம் 1000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்ச அளவுதான் ஒரு கூட்டுல எடுக்க முடியும், ஒரு 11 கிராம் 12 கிராம் தான் எடுக்க முடியும். அது எடுத்து அதையும் வந்து விற்பனை பண்றேன் நிறைய கேன்சர் நோயாளிகளுக்கு. அதே மாதிரி ஃபெர்டிலிட்டிக்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ராயல் ஜெல்லிய வந்து வாங்குறாங்க. இது வந்து நம்மளுடைய ஆயில கூட்டக்கூடிய ஒரு உணவு. இன்னைக்கு மலைவாழ் மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மேல உள்ள தேனை நம்மளுக்கு கொடுத்துருவாங்க, ஆனா கீழே முட்டை லார்வா இந்த ஸ்டே இத வந்து அவங்க மென்னு சாப்பிடுவாங்க. என்னன்னா அந்த ஒவ்வொரு லார்வாவுக்கும் வைக்கிற ஃபீடு வந்து ராயல் ஜெல்லி. அதனால அந்த லார்வாவோட சாப்பிட்டா ரொம்ப நல்லது, குறுக்கு வலி வராது, ஆயுசு கூடும், கண்ணு நல்லா தெரியும், இப்படி எல்லாம் பல விதிகள் சொல்லுவாங்க. ஆனா வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மகத்துவமான ஒரு பொருள் அந்த லார்வாவுக்கு வைக்கிற உணவு வந்து ராயல் ஜெல்லி. அதே மாதிரி ஒரு லார்வா வந்து பாத்தீங்கன்னா ராணி முட்டை வைக்கிறப்ப ஒரே முட்டை தான் வைக்கிறது, ஒரே முட்டை தான். அது வந்து ராணி ஆகுதா இல்ல ஒர்க்கர் பி ஆகுதான்றது யாரு முடிவு பண்றாங்கன்னா அந்த உணவு வைக்கிற வேலைக்கார தேனீக்கள் முடிவு பண்றாங்க. அந்த லார்வாவுக்கு
ராயல் ஜெல்லின்ற இந்த 1 லட்சம் ரூபாய் உணவை, இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல ராயல் ஜெல்லி, தமிழ்ல வந்து ராஜ உணவுன்னு பேரு. அதாவது அரச கூழ் அப்படின்பாங்க, அரசர்கள் சாப்பிடக்கூடிய கூழ் நம்ம சாப்பிடுற கேப்ப கூழ் 10 ரூபா, அரசர்கள் சாப்பிடக்கூடிய ராயல் ஜெல்லி பாத்தீங்கன்னா இந்த அரச கூழ் வந்து 1 லட்சம் ரூபாய். 1 லட்சம் ரூபாய் உணவை அந்த காலத்துல அரசர்கள் சாப்பிடுவாங்களாம். சாப்பிட்டு அவங்க வந்து ரொம்ப நாள் இருக்கிறதுக்காக, ஆயில் கூடுறதுக்காக இந்த ராயல் ஜெல்லியை சாப்பிடுவாங்க. இந்த அரச கூழ்ன்றது நம்மளுடைய ஆயிலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உணவு. இதுவும் வந்து தேன் கூட்டுக்குள்ள இருக்கு, ஒவ்வொருத்தருமே எடுத்து சாப்பிடலாம். பெட்டி வளர்க்குற ஒவ்வொருத்தருமே இதை எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லியே அனுப்புவேன் நான். அதுக்காகவாவது ஒரு பெட்டி வாங்கி வச்சு வளர்த்து அந்த ராயல் ஜெல்லி எடுத்துக்கிறங்க. இன்னைக்கு சைனாவில எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அரசாங்கமே வந்து விளையாட்டு வீரர்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க ராயல் ஜெல்லியை. நம்ம அந்த ராயல் ஜெல்லினா என்னன்னே தெரியாம இருக்கோம். இந்த விழிப்புணர்வு பூரா கொடுத்துட்டு இருக்கேன், அதுக்காக தான் அந்த ட்ரைனிங்ன்றது. அதுக்காக தான் முதல்ல விழிப்புணர்வு கொடுத்துட்டோம்னா அவங்களே தேடி போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இந்த ராயல் ஜெல்லி, அதுக்கப்புறம் 5000 ரூபாய் கிலோ, என்னன்னா மகரந்தம், போலன் சொல்லி பேரு, போலன் வந்து 5000 ரூபாய்க்கு விற்பனை பண்றோம். இதுவும் தேனீக்கள் வந்து கூட்டுக்குள்ள அது சாப்பிடறதுக்காக வைக்கிற ஒரு உணவு தான். அதனுடைய தேவைக்கு கொடுத்துட்டு மிச்சம் உள்ளதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரிதான் தேனும், ஏன்னா 2 பெட்டி அடுக்கு பெட்டி இருக்கும். அந்த 2 அடுக்கு பெட்டியில 1 அடுக்குல உள்ள தேனை ஃபுல்லா தேனீக்களுக்கு உணவா விட்டுட்டு அடுத்து எக்ஸ்ட்ரா சேமிக்கிறதுக்காக 1 அடுக்கு கொடுத்துருக்கோம். அதுல உள்ள தேனை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது திருட்டு இல்லாம ஒரு எக்ஸ்ட்ரா சேமிப்பை மட்டும் நம்ம வாங்கிக்கிறோம். அதுக்கு எப்ப தேவையோ அப்ப திருப்பி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி இதுல பல கான்செப்ட வந்து உள்ள கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா அதனுடைய தேனீட்ட இருந்து நம்ம வட்டிக்கு வாங்குறோம், அதை வந்து நம்ம கரெக்டா அதுக்கு திருப்பி கொடுக்கணும். இல்லாட்டினா அந்த இடத்த விட்டு காலி பண்ணி அந்த தேனி கிளம்பிடும். அதே மாதிரி மருந்து கெமிக்கல் ஸ்ப்ரே வந்து தேனீக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது போனச்சுன்னா அந்த தேனி வந்து அந்த கூட்டுக்கு திரும்ப முடியாது. ஏன்னா அந்த தேனி வந்து ராணியோட ஸ்மெல்ல வச்சுதான் வெளில போறது. திருப்பி கூட்டுக்குள்ள வர்றதா இருந்தா அந்த ஸ்மெல்ல வச்சு அப்படியே அந்த கூட்டுக்கு திரும்பணும். ஆனா அந்த மருந்தோட ஸ்மெல்லு அந்த தேனீக்களோட ராணியோட ஸ்மெல்ல மறக்கடிச்சு அந்த போன தேனி அப்படியே லாஸ் ஆயிரும். அதனால மருந்தடிக்கிற ஏரியாக்கள்ல பெரும்பாலும் தேனீக்கள் வாழ்றதுக்கு விருப்பப்படாம அங்கிருந்து கிளம்பி போயிருது. அது ஒரு பெரிய ஒரு விஷயம், இதை மாத்தவே முடியல. இப்ப நான் மருந்தடிக்காம பக்கத்துல மருந்தடிச்சாலும் அதே நிலைமை தான். ஏன்னா 2 கிலோமீட்டர் டிராவல் பண்ணும் ஒரு தேனி. அப்ப மருந்தடிக்காம நம்ம வச்சிருந்தோம்னா தேனீக்கள் நம்மள்கிட்ட எப்பொழுதுமே இருக்கும். சிட்டிகள்ல எல்லாம் நல்ல அழகல் அதாவது வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி தோட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கு தேனீக்களை வளர்க்கறது. அதனால இந்த இதுகளை தவிர்த்துட்டு நம்ம வந்து ஏன்னா அந்த விஷத்த நம்மளுக்கு தான் நம்ம வச்சுக்கிறோம், தேனீக்களுக்கு மட்டும் வைக்கல, நம்மளுக்கு நம்மளே வச்சுக்கிற ஒரு விஷம் தான். அந்த மாதிரி நிறைய பேற்ற சொல்லி அதையும் மாத்திக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உள்ள ஏரியாக்கள்ல வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு வந்து ஏன்னா இப்ப எனக்கு ஒருத்தர் 2 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க, நான் வந்து ஃப்ரீயா உங்களுக்கு 2 கோடிக்கு கட்டித்தரேன் போய் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு வெடிகுண்டு போடுவேன் அப்படின்னா, இல்ல வாரத்துக்கு 2 வெடிகுண்டு மட்டும் போட்டுக்கிறேன் அப்படின்னா நான் போய் இருப்பேன் அந்த வீட்டுல கண்டிப்பா இருக்க மாட்டேன். அந்த மாதிரிதான் தேனீக்கள், நீ எவ்வளவு காஸ்ட்லியா பெட்டி கொடுத்தாலும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு குடிசைக்கு கிளம்பி போயிருது. ஏன்னா குடிசை வீட்டுல இருந்தா கூட நான் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஜீவன்கள் தான் தேனீக்கள். ஏன்னா போய் ஒரு பொதற்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கு, ஆனா இவ்வளவு அழகா பெட்டி செஞ்சு கொடுக்குற இதுல வாழ மாட்டேங்குது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அதுக்கு டிஸ்டர்ப் பண்ற ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு அர்த்தம். அப்படி இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதத்துல ஆராய்ச்சி பண்ணி உள்ள கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு பொருளும் விலை மதிப்புள்ள ஒரு பொருள் தான். தேன் மெழுகு, சுத்தமான தேன் மெழுகு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுக்கணும்னா தேனி வளர்த்தாதான் எடுக்க முடியும். அப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான தீபம் ஏத்தக்கூடிய ஒரு விஷயத்த இந்த மெழுகு வந்து பாத்தீங்கன்னா செய்யுது. அப்ப அந்த மெழுகையும் நம்ம அந்த கூட்டுல இருந்து நம்ம எடுத்து மெழுகா இது பண்ணி காய்ச்சி உருக்கி அதை வந்து மெழுகு திரியாவோ இல்ல ஒரு கார்த்திகை தீபமாவோ ஏத்துறதுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். அந்த மாதிரி இதுல நிறைய விஷயங்கள் தேனி வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா உலகத்துக்கே ஒரு உன்னதமான உணவு. இந்த உணவை வந்து இப்பதான் நம்ம தேனுன்னா அது எதுக்கு வெயிட் குறைக்க சாப்பிடலாமா இல்ல சளிக்கு சாப்பிடலாமான்னு கேக்குறோம். ஆனா பிறந்த உடனே முதல் உணவா அந்த காலத்துல என்ன தொட்டு வச்சாங்க அப்படின்னா தேன் தான் தொட்டு வச்சாங்க. சேனை தொட்டு வைக்கிறது அப்படின்றது பேரு. ஏன்னா தேனை தொட்டு வைக்கிறது சேனை தொட்டு வைக்கிறது ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா தேனை தொட்டு நாக்குல அந்த குழந்தைக்கு பிறந்த உடனே முதல் உணவா ஏன் தொட்டு வச்சாங்கன்னு நான் ஆராய்ச்சி பண்ணேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய டூப்ளிகேட் வந்துருச்சு தேன்ல. ஆனா அந்த காலத்துல வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து கலப்படம் பண்ண முடியாத ஒரு உணவு, அதிக எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு உணவு எதுன்னா அது வந்து தாய்ப்பால் தான். இந்த தாய்ப்பாலை கொடுக்காம எதுக்காக தேனை தொட்டு வைக்கணும்னு ஆராய்ச்சி பண்ணேன். இந்த தேன் மட்டும்தான் இறைப்பைக்கு போய் ஜீரணம் ஆகாத உணவு. ஏன்னா அதனாலதான் தேன் எடுத்தா
கையில ஊத்தி தேனை பார்த்து லிக் பண்ணி சாப்பிடணும்னு சொல்றது அதுக்காக தான். ஏன்னா தேன் எடுத்தா நக்கித்தான் சாப்பிடணும். அதே மாதிரி இல்லாட்டினா வெது வெதுப்பான தண்ணியில கலந்துட்டு சிப் பண்ணி சாப்பிடணும். சப்பி சாப்பிடறதுன்னு பேரு. அந்த மாதிரி சிப் பண்ணி சாப்பிடணும், இல்லாட்டினா லிக் பண்ணி சாப்பிடணும். இதுதான் சாப்பிடக்கூடிய முறை. அந்த குழந்தைக்கு நாக்குல தொட்டு வச்ச உடனே உடனே அந்த அந்த குழந்தையோட ரத்தத்துல கலந்துரும். தேன் மட்டும்தான் உடனடியா ரத்தத்துல கலந்து நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்குது. யாருக்குன்னா பிறந்த குழந்தைக்கு. அவங்களுக்கு குழந்தைக்கும் அதுதான், இப்ப நான் சாப்பிட்டாலும் எனக்கும் அதுதான். என்னுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்குது. அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து கிளியர் பண்ணி பசிய தூண்டி ஜீரணத்தை உண்டாக்குற ஒரே உணவு தேன் தான். ஏன்னா பசிக்கவும் செஞ்சிடும். அந்த குழந்தைக்கு சேனை தொட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரத்துல பசி எடுத்தோடனே தாய்ப்பால் அதிக அதாவது எதிர்ப்பு சக்தி உள்ள பொருள். அதுல வந்து பாத்தீங்கன்னா புரோட்டீன் அதிகமா இருக்கும், அது அடர்த்தி ஜாஸ்தியா இருக்கும். அந்த குழந்தைக்கு அது ஜீர்ணம் ஆகணும்னா தேனை தொட்டு வச்சுட்டு தாய்ப்பால் கொடுத்தா அழகா ஜீர்ணம் ஆகும். அந்த மாதிரி ஜீர்ணம் ஆனா அந்த முதல் சீம்பால்ன்றது அதிக எதிர்ப்பு சக்தி உள்ளது. அது உடனே அந்த குழந்தைக்கு போய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே மாதிரி ஆயுள் முதற்கொண்டு கூடுறதுக்கு இந்த முதல் பால் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை காரணமா இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு முறை நம்ம வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கறப்பவும் முதல்ல லேசா ஒரு துளி மட்டும் தேனை தொட்டு வச்சுட்டு கொடுங்க, அழகாக ஜீர்ணமாகும். அப்படி குழந்தையில இருந்து பெரியவங்க வர வயசானவங்க வர சாப்பிடக்கூடிய வந்து ஒரே உணவு தேன் தான். ஏன்னா இதை வந்து அன்றாடம் வந்து ஒரு துளி குழந்தைங்களா இருந்தா, கால் ஸ்பூன் கொஞ்சம் குழந்தைங்களா இருந்தா ஒரு ஸ்பூன் பிள்ளைங்களுக்கு, அதே மாதிரி நம்மளுக்கு ரெண்டு ஸ்பூன், அந்த மாதிரி நம்ம ரெகுலரா எடுக்க ஆரம்பிச்சோம்னா எந்த நோயும் வராதுன்னு சொல்றாங்க. சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது, அதே மாதிரி கேன்சர் வராத ஒரு நோய், ஒரு கேன்சர்ன்ற நோய் நம்மளுக்கு வராது அப்படின்றது தேன் ரெகுலரா எடுத்தோம்னா. இப்ப சுகர் வராதுன்றாங்க, தேன் ரெகுலரா எடுத்தா இன்சுலின் சுரப்பிய நல்ல வேலை செய்ய வைக்குது. அது அதனால இன்சுலின் சுரப்பி நல்ல வேலை செஞ்சா நம்மளுக்கு சர்க்கரை நோய் வராதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டு இருக்காங்க. விஞ்ஞானிகள் தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிரஷர் வராது, ஏன்னா ஹார்ட் அட்டாக் வராது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிபி, கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக் இது பூரா வந்து ரத்தத்துல வந்து அடைப்புகளோ அந்த கொழுப்பு இதுகளோ இல்லாம கிளியர் பண்ணி ரத்தத்தை சுத்தப்படுத்திட்டு இருக்கிறது தேனோட வேலை. அப்படி இது வந்து எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு உணவு. அதனாலதான் இதை வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான தேனா எடுத்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு தேனி பெட்டி வச்சாதான். ஏன்னா இது இன்னைக்கு நேத்து உருவானது கிடையாது. கடவுள்கள் தோன்றின காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா பைபிள்ல வந்து காணா தேசம் பாலும் தேனும் நிறைஞ்ச தேசத்துக்கு தான் கடவுள் வந்து, கடவுள் காலத்துல கடவுள் வந்து மக்களை வழி நடத்திட்டு போறாரு. அப்ப வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா பைபிள்ல வந்து ஒரு 13 இடத்துல வந்து இதை பத்தி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குரான்ல பாத்தீங்கன்னா அதுல வந்து தேனியோட வயிற்றுல சுரக்கக்கூடிய பானம் எல்லா நோய்களுக்கும் நிவாரணமா இருக்குன்னு போட்டிருக்காங்க. அதுலதான் வந்து ஒரு வாசகம் எடுத்தேன். அவங்களுடைய கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேனியை பார்த்து என்ன கட்டளையிடுறாருன்னா, நீ உன் உணவை மலர்களிலும் கனிகளிலும் தயாரித்துக்கொள் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அதை வச்சுதான் நான் வந்து கனிகள்ல தேன் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து சப்போர்ட்டா அதே மாதிரி பப்பாளி மாம்பழம் இதுகள்லாம் வந்து ஜூஸ் ஆக்கி தேனீக்கு உணவா கொடுத்து தேன் எடுக்கலாம்ன்ற ஒரு கான்செப்டை கொடுத்து அதுல ஜெயிச்சிருக்கேன். இந்த வருஷம் அதை மார்க்கெட்ல லான்ச் பண்றோம். இன்னும் வந்து அதை மார்க்கெட்டு கொண்டு வரல. இந்த வருஷம் அதை வந்து மார்க்கெட்டு கொண்டு வரோம். மக்களுக்கு அதை வந்து கொடுக்குறேன். பழச்சாறு எடுத்த கொடுத்து எடுத்த தேனுன்னு சொல்லி அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரேன். அப்படி இதை வந்து பாத்தீங்கன்னா பல விதங்கள்ல இந்த புதுமைகளை கொடுக்கறதுனாலும் இந்த தேனுன்ற உணவு நம்மளுக்கு மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்றாட சாப்பிடக்கூடியது. இது வந்து இன்னைக்கும் பஞ்சாமிர்தம் பழனியில கொடுக்குற பஞ்சாமிர்தத்துல அந்த அமிர்தம்ன்ற பேர்ல வந்து இந்த தேனுன்ற உணவு வந்து இருக்குது. கடவுள்கள் காலத்துல அவன் முருகனுக்கு வந்து தேனும் திணைமாவும் படைப்பு பொருளா இருந்தது. இப்படி பல இதுகள்ல வந்து எகிப்து நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா குயின் கிளியோபட்ரா வந்து தேன் தடவி கழுதப்பால்ல குளிச்சிருக்காங்க. கழுதப்பால்ல வந்து குளி இன்னைக்கு எல்லாம் வந்து 100 மில்லிகிராம் கழுதப்பால் 200 ரூபாயா 400 ரூபாயான்னு தெரியல விலை கூட. 100 மில்லிகிராம் 100 ml. அப்ப இந்த 100 ml கழுதப்பால் வந்து இந்த ரேட்னா அப்ப எப்படி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. ஏன்னா தேனாறு ஓடக்கூடிய ஒரு தேசமா இருந்திருக்கு எகிப்து நாடு. அந்த அளவுக்கு தேன் உற்பத்தி இருந்திருக்கு. இது ஏன் குயின் கிளியோபட்ராவை சொல்றேன்னா 60 வயது கடந்த பின்னும் அவங்க தோல் வந்து சுருக்கமே இல்லாம 20 வயது பெண்ணுக்குரிய மென்மை அந்த ஸ்கின்ல இருந்திருக்கு. அப்படி ஒரு ஸ்மூத்தா சாஃப்டா இருந்ததா, சுருக்கமே இல்லையா அவங்களுக்கு. அதுக்கு காரணம் இந்த தேன் வந்து பாத்தீங்கன்னா செல்களை புதுப்பிக்கிற வேலையை செய்யும்.
இப்ப தீக்காய நெருப்பு சுட்டு இந்த இடத்துல உள்ள தோல்ல உள்ள செல்கள் பொசுங்கி செத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கிறேங்க. அப்போ உடனே தேன் போட்டோம்னா அந்த இடத்துல உள்ள இறந்து போன செல்களை புதுப்பிச்சு வளர வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலையை தேன் வந்து பண்ணுது. அப்ப ஒவ்வொரு செல்களையும் புதுப்பிக்கிறப்ப நம்மளுக்கு எந்த நோயும் வராது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு உணவு, சர்க்கரை நோயாளிகள் கூட சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான உணவு. ஏன்னா அவங்களுடைய காலில் இறந்து போன செல்களை புதுப்பிக்கிற ஒரு நல்ல வேலையை தேன் பண்ணுது. நானே கண் கூட நிறைய பேருக்கு பார்த்திருக்கேன், கால் வலின்பாங்க, 3 மாசத்துல அந்த வலி இப்ப இல்லை அப்படின்பாங்க. காரணம் என்னன்னா அந்த தளர்ந்து போன செல்களை புதுப்பிச்சு அவங்களுக்கு அந்த காலை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணுது. அப்படி பல வேலைகள் செய்யுது. ஏன்னா நிறைய குழந்தைங்களுக்கும் நான் கொடுத்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். அதுல 33 பெண் குழந்தைகள், அவங்களுக்கு பருவ வயது மாறுதான் பாக்குறதுக்காக இப்போ 9.5 வயதாகுது முதல் குழந்தைக்கு. இன்னும் ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணோம்னா இந்த குழந்தைங்களுடைய பருவ வயது மாறுச்சுன்னா, ஏன்னா இப்ப மோசமான உலகம் நான் சொல்லிட்டு இருப்பேன், அதுல இதுவும் ஒண்ணும். ஏன்னா இந்த பெண்களுடைய பருவ வயது 13-16 இருந்தது, இன்னைக்கு 9-12, இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு 8-12 ஆகும், அப்புறம் 7-11 ஆகும். இது ரொம்ப கொடுமை. இந்த கொடுமை உலகத்துல இருந்து கண்டிப்பா நம்ம வந்து தப்பிச்சே ஆகணும். அதுல இதை கொடுத்தோம்னா அவங்க சாப்பிடுற அந்த சிக்கனோ மற்ற உணவுகளோ தேவையில்லாத உணவுகளையோ பேலன்ஸ் பண்ணுதான் பாக்குறேன். ஏன்னா தேன் வந்து என்ன வேணாலும் நம்ம ஒரு வெட்டு வெட்டலாம். அது கொஞ்சம் போல ஒரு அரை டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணியில தேன் கலந்துட்டு சாப்பிட்டோம்னா அப்படியே அதாவது பேலன்ஸ் பண்ணிருது. அப்ப இந்த குழந்தைங்களுக்கும் அது மாதிரி பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் அவங்களுடைய லைஃப் அந்த பருவ வயதை கூட்டுதான் பாக்குறதுக்காக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி திருமணத்துக்கு தேன் கொடுத்து நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிருக்குது. ஏன்னா பாலும் பசும்பாலும் தேனும் ஒரு 30 நாள் தொடர்ந்து எடுத்தோம்னா மலட்டுத்தன்மை வராதுன்னு சங்ககால புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி இந்த பழக்கங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரணும். அது மாதிரி 40 வயதை தொடரப்ப ஆணைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா போகும்ன்றது, ஆவண்ணா நெய்க்கு ஒரு காலம், ஆ நெய் அப்படின்றது பசுவோட நெய்க்கு ஒரு காலம் வந்தா பூ நெய்ன்றது பூவோட நெய்ன்றது தேன், இதுக்கு ஒரு காலம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நீ பசுவோட நெய்யை சாப்பிட்டா உனக்கு கொழுப்பு வச்சே ஆகும், அதுக்கு எனக்கு நீ வந்துதான் ஆகணும். நான் வந்து பூவோட நெய்யை சாப்பிட்டாதான் உனக்கு அந்த கொழுப்பை கரைக்க முடியும்ன்ற ஒரு பழமொழி. ரெண்டாவது 40 வயதை தொடரப்ப கண்டிப்பா வந்து நம்ம வந்து அந்த பூவோட நெய்யை சாப்பிட்டே ஆகணும். நம்மளுடைய செல்கள் தளர்வடைகிற ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் அதுதான். அந்த காலகட்டத்துல நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம்னா செல்கள் புதுப்பிச்சு நம்மளுடைய இளமை காலம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும், முதுமை காலம் தள்ளி போகும், இளமை காலம் கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். அப்படி பல விதத்துல இந்த தேன் பண்றதுனால இதுக்கான விழிப்புணர்வை கொடுக்குறேன். ஏன்னா எந்த தொழில் பண்ணாலும் இப்போ ஒரு காளான் வளர்க்குறா இருந்தாலும் கூட அதுல உள்ள என்னென்ன நல்லதுகள் இருக்குன்றதை எடுத்து சொல்லணும். எடுத்து சொன்னோம்னாதான் மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு திருப்பி நம்மளுடைய பொருளை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரிதான் ஒரு தொழில்னு பண்றப்ப எல்லா தகவலுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்பாங்க நம்ம சொல்லி கொடுத்தோம்னா நம்மளை விட முந்தி போயிருவாங்களோன்னு. அந்த மாதிரி நிறைய போட்டியாளர்களை நான் உருவாக்கியிருக்கேன். போட்டியாளர்களை உருவாக்குறது தான் என்னுடைய வேலை. இப்ப ராமேஸ்வர கடற்கரைக்கு போய் மீன் வேணும்னு கேட்டா அவங்க மீன் பிடிக்க வாங்கன்னு கூட்டிட்டு போக மாட்டாங்க. வாங்கிட்டு போய் 1 கிலோ மீனை வாங்கிட்டு போடல, 5 கிலோ மீனை வாங்கிட்டு போன்னு சொல்லுவாங்க, கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஆனா நான் கூட்டிட்டு போறேன் எல்லாரையும், வாங்க நான் கத்து கொடுக்குறேன், நீங்க புடிச்சுக்கிறீங்க, நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னவரை ஏற்றுமதி செய்வதில்லை, என்னுடைய உணவை நான் உற்பத்தி பண்ற உணவு பொருளை ஏற்றுமதி செய்வதில்லைன்னு ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கும் கொடுக்குறேன். நானும் செஞ்சிட்டு இருக்கேன். 1 ப்ராடக்ட் எல்லாத்தையும் ஏற்றுமதி பண்ணிட்டு குப்பையை சாப்பிட்றதுனாலதான் இன்னைக்கு ஆவரேஜ் 60ல இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சைனால வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் 90ல இருக்காங்க, ஆனா நம்ம மட்டும் ஆவரேஜ் 60ல இருக்கும். இன்னும் போக போக மோசமாகும்னா எவ்வளவு ஒரு கொடுமை. எனக்கு தேவையில்லை. நான் வந்து பணம் சம்பாரிச்சு 50 வயசுல ஹார்ட் அட்டாக்ல போகணும்னு ஆசைப்படல, 90 வயசு வரை இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் பிள்ளைய 100 வயசுக்கு மேல உருவாக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் ஏற்றுமதி செய்வதில்லை. நம்ம நாட்டோட வளம் நம்ம நாட்டுக்குத்தான் வரணும். அதை வந்து முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு முருங்கைக்கீரையில இருந்து அத்தனை ஏற்றுமதி பண்றதுனாலதான் முட்டிக்கால் வலி அவ்வளவு பேருக்கு வருது. இது பூரா நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான ஒரு நாட்டை உருவாக்கலாம். நல்ல எல்லாருமே ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடையும் வாழ்றதுக்கு நிச்சயமா வந்து ஒரு தொழில் எல்லா விதத்திலயும் உதவியா இருக்கும். அதுல வந்து முக்கியமா இந்த தொழில் வந்து பெரிய அளவுல உதவியா இருக்கும். நிச்சயமா வந்து ஒவ்வொருத்தருமே முயற்சி பண்ணி வாழ்க்கையில வந்து கண்டிப்பா வந்து சக்சஸ் ஆகணும். ஏன்னா இது என்னுடைய சக்சஸ் மிகப்பெரிய அளவுல. ஏன்னா இன்னைக்கு குரூப் 4 தேர்வு எழுதுற மாணவர்களுடைய புத்தகத்துல கூட என்னுடைய பெயர் இடம்பெற்றிருக்கு. அந்த ஜாங்கி தேவி புரஸ்கார் அவார்டு வந்து தமிழ்நாட்டுல நான் வாங்கியிருக்கேன்.
இந்திய அளவுல உள்ள ஒரு நேஷனல் அவார்டு அது. அது வந்து 2012ல நான் வந்து வாங்கினேன். அது வந்து கொஸ்டினாவே வந்து புத்தகத்துல வந்திருக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு தொழில் என்னை வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்குது. இன்னைக்கு பாம்பேல ஒரு பீ கீப்பர்ஸ் மீட்டிங் நடந்தது. அதுல கிட்டத்தட்ட ஒரு 7-8 பீ கீப்பர்ஸ் யாருன்னு தெரியாது, எனக்கு மொழி தெரியாது, ஆனா அவங்க சொல்றாங்க தமிழ்நாட்டு லேடி ரோல் மாடல் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இத வந்து நம்ம கண்டிப்பா ஒவ்வொருத்தருமே கொடுக்க முடியும். அதுலயும் பெண்கள் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா தொழில் முனைவோரா தொழில் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துல நம்ம உள்ள போனோம்னா குடும்பத்தையும் பாத்துக்கலாம், நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா வாழலாம், வளர்ச்சி நம்ம வளர்ச்சி அடைஞ்சோம்னா நிச்சயமா நம்ம வீடு அவ்வளவு ஒரு சந்தோஷத்துல இருக்கும். இது மாதிரி நீங்க நிறைய விஷயங்கள் நிறைய இதுகளை யோசிச்சு செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும், ஆரோக்கியமாவும் இருக்கணும். தொழில் அதாவது ஒவ்வொரு விவசாயியும் நான் சொல்லுவேன் வியாபாரியா மாறணும், ஆனா ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சேர்த்துக்கிட்டேன், நல்ல வியாபாரியா மாறணும் அப்படின்றதான் என்னுடைய கான்செப்ட். ஏன்னா எதை வேணாலும் விற்கலாம், எப்படி வேணாலும் விற்கலான்ற வியாபாரம் கண்டிப்பா செய்யக்கூடாது. நல்ல வியாபாரியா அப்படின்ற ஒரு வார்த்தை இருந்தா நிச்சயமா வந்து நம்மளும் செழிக்கலாம், நம்ம நாடும் செழிப்பா இருக்கும். அந்த மாதிரி நான் ஒரு நல்ல வியாபாரியா இருக்கேன், அதைத்தான் நான் மற்றவங்களுக்கும் வந்து கத்து கொடுத்துட்டு இருக்கேன், வழிகாட்டுதலாகவும் இருக்கிறேன். நிறைய பேருக்கு லோன் வாங்குறதுக்கு மற்றதுகளுக்கு எல்லாம் வழிகாட்டுதல் பண்றேன். எதுக்குமே நான் எந்த இதுகளும் இன்னைக்கும் வந்து ட்ரைனிங் இந்த லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 110 பேர் 120 பேர் வந்துட்டாங்க. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, ரெண்டு பேட்சா பிரிச்சு அதை வந்து ட்ரைனிங் நடத்தணும். அது வந்து பாத்தீங்க ஒரு ட்ரைனிங்க்கு ஒரு 100 ரூபா போட்டா கூட மாசத்துக்கு ஒரு பவுன் நகவாங்களா, ஆனா எனக்கு அது தேவையில்லை. எனக்கு ஏன்னா இது வந்து நிறைய பேரை உருவாக்கணும், நிறைய பேரை தொழில் முனைவர் ஆக்கணும்ன்ற ஒரு ஆசையில நிறைய விஷயங்கள் நானும் வந்து கத்து கொடுத்துட்டு இருக்கேன். நீங்களும் வந்து நல்ல ஒரு தொழிலா செலக்ட் பண்ணி நிச்சயமா வாழ்க்கையில சாதிக்கலாம், ஜெயிக்கலாம். அது வந்து தொழில மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த நம்மளுடைய கல்லூரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி அடுத்து வந்து क्वेश्चन மத்ததுகள் வந்து நீங்க கேட்கலாம். Thank you madam. Your presentation is very clear and informative. Thank you sir. Dear participants, kindly use the chat box for asking questions. Please raise your hand. Father Devadas. Father Devadas, நீங்க இப்ப பேசலாம். ஹலோ ஃபாதர். ஃபாதர் இந்த லைன்ல வந்துட்டீங்க ஃபாதர். இவர் நீங்க கூட ஆஸ்திரேலியால தான் இருக்குல்ல. எல்லாம் கழிஞ்சிட்டு இல்ல இருக்குல்ல. எஸ். ஹலோ. என்ன தேவை? சரி. ஹலோ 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 ஓகே. அதே மாதிரி விபிஸ் ஹனின்ற ஒரு யூடியூப் ஒண்ணு வச்சிருக்கேன், நிறைய விஷயங்கள் அதுல. இப்ப தேன் எடுக்கணும் அப்படின்னா அதை மட்டும் பார்த்தா போதும், அவங்க தேன் எடுக்கிறதுக்கு திருப்பி அதை ரிப்பீட் மொத்தத்துக்கு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ பார்க்க தேவையில்லை. அதாவது விபிஸ் அப்படின்றது எங்களுடைய விபிஸ் ஹனி அப்படின்றது ஒரு இதுல போனா நிறைய தனித்தனியா வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இப்ப தேன் மெழுகுனா அது எப்படி காய்ச்சறது, அது எப்படி எடுக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்கேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு இப்ப லைன்ல வந்தாங்க, அது கட் ஆயிருச்சா இல்ல? ஓகே இப்ப நான் கூப்பிடுறேன். எஸ் விஜயகுமார் நீங்க லைன்ல வந்துட்டீங்க, கேளுங்க. எஸ் விஜயகுமார் நீங்க அன்மியூட் பண்ணுங்க. விஜயகுமார் ஹலோ. ஹலோ. அவங்க அன்மியூட் பண்ணல. ஹலோ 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 சொல்லுங்க மேம். வணக்கம் மேம். உங்களோட வணக்கம். இன்ஸ்பிரேஷனலா இருந்தது. ஒரு சும்மா வேர்ட்ஸ்ல சொன்னா பத்தாது. யூ ஹேவ் யூ ஆர் லிவிங், யூ ஆர் எ லெஜண்ட் லைக் பர்சன். தி விமன்
we congratulate you. Oh, thank you. If nariya teaching faculty nariya working person illa nowadays they are going back to agriculture pogonu mm. appo என்னுடைய அந்த யூடியூப்ல அந்த நம்பர் காண்டாக்ட் இதுகள் எல்லாமே வருது. அந்த V for Vijay. Okay. I for India. Ma'am, V for Vijay. Adha, okay, V. I for India. B for Bell. Okay. I for India. Okay. S for Singapore. Okay, ma'am. Honey. Okay, ma'am. Okay. Thank you so much. Thank you. Thank you so much, ma'am. Thank you. Thank you. Okay. Next to Vijay Kumar. Good evening, madam. Good evening, sir. Useful presentation, madam. Truthful presentation, madam. Thank you, madam. Agriculture field வந்து இந்த தஞ்சாவூர் சைடுல எல்லாம் field agriculture field paddy field இருக்கு. Paddy தான். ஆமா. அங்க வந்து இல்ல பேடியில வந்து வைக்க முடியாது. ஏனா அது வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க. அதுல ஒரு 15 நாள் தான் flowering season. ஆனா மாத்தி மாத்தி மருந்து அடிச்சுடுவாங்க. மருந்து நிறைய ஸ்ப்ரே பண்ற இடம் அந்த பேடி ஃபீல்டு தான். அதனால அங்க வைக்கிற கொஞ்சம் கஷ்டம். ஆனா அதே நேரம் அந்த கால்வாய் சைடு இருக்கு பாத்தீங்களா, அந்த இது ஓடும் இல்லையா, அந்த சைடுகள் எல்லாம் நிறைய இதுகள்லாம் இருக்கும். அதாவது புதறு செடிகள் அங்க அங்க அதே தஞ்சாவூர்ல வந்து நிறைய தென்னை மரம் இதுகள்லாம் மரங்கள் உள்ள ஏரியாக்களும் இருக்குது. அந்த மாதிரி ஏரியாவில வச்சு வளர்க்கலாம். நம்ம இப்ப சப்போஸ் வீடுகள்ல கூட வச்சுட்டு நான் வீட்டுல வந்து 20 பெட்டி வச்சு வளர்க்கக்கூடிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். வீடு மொட்டை மாடியில அங்க வச்சுட்டு நம்ம வந்து ஃபீடிங் கொடுத்து இப்ப கிரேப் ஜூஸோ இல்ல சப்போட்டா கொய்யா மாம்பழம் அந்த மாதிரி இதுகள் கொடுத்து கூட நம்ம தேன் எடுக்கலாம். எடுத்தா அந்த தேனும் நானே வாங்கிக்கிறேன். மார்க்கெட்டிங் பிரச்சனை கிடையாது, நானே எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கொடுக்குறேன், எக்ஸ்ட்ரா உங்கள்ட்ட இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன். அந்த மாதிரி நீங்க பண்ணலாம். கேக்குதா? 8047-2345-425. அவங்க போய் கடைகள்ல நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் இது வந்து இதே இது நாங்க மேனுஃபேக்சரிங் பண்ற எங்களுக்கு கொஞ்சம் இதாகும்ன்றதுக்காக டைரக்டாவே பண்றோம். இன்னும் எல்லா இடங்களுக்கும் அனுப்பக்கூடிய அளவுக்கு இன்னும் எங்களுடைய மார்க்கெட்டிங் ஆகல. எங்களுடைய
நம்பர் நான் எல்லாமே நான் யூடியூப்ல எல்லாமே எடுத்துட்டேன் மேம். நீங்க நீங்க பண்ணிட்டு நீங்க செஷன் போயிட்டு இருக்கிறச்சே நான் சிஸ்டத்துல எல்லாமே எடுத்துட்டேன். சரி சரி சரிங்க சார். சோ எல்லாமே எடுத்துட்டேன் மேம். நான் ஃபர்தரா கால் பண்றேன். எங்க காலேஜுக்கும் ஒரு ப்ரோக்ராமுக்கு கண்டிப்பா இன்வைட் பண்றேன் மேம். சரிங்க சார். சரி. சரிங்க சார். சரி கண்டிப்பா. தேங்க் யூ சார். தேங்க் யூ. ஓகே நெக்ஸ்ட் சாஜித் ஹுசைன். சாஜித். ஆ சார் இது வரைக்கும் மேம். ஹலோ ஹலோ சார் வணக்கம் சார். குட் ஈவினிங் சார். குட் ஈவினிங் சார். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கு நிஜமா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது வீடியோ. நான் ஸ்டூடண்ட் தான் இப்போதான் எம்ஏ படிச்சுட்டு இருக்கேன். சரி சரி சரிங்கப்பா சரி. நான் வேற ஏதோ நினைச்சிருந்தேன் நிஜமாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. என்னோட டவுட் என்னன்னா மேடம் இந்த ஆத்ம நிர்பர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா மேடம் அது வந்து இந்தியால பாசிபிளா அப்படிங்கறது தான் மேடம் வேற ஒண்ணும் இல்ல. எது என்ன கேக்குறீங்க? ஆத்ம நிர்பர் அப்படின்னு சொல்றாங்க அதாவது நம்ம நாட்டிலேயே விளையறத எல்லாமே நம்மளே யூஸ் பண்ணிக்கிட்டு அது வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆமா. மத்த விஷயங்கள்ல வந்து சொல்றாங்க அதாவது வெளிநாட்டு பொருட்களை வாங்காதீங்க அப்படிங்கறாங்க. ஆனா விளையறத முதல்ல வெளிநாட்டுகளுக்கு அனுப்புறாங்களே. நான் இப்ப அதைத்தானே சொன்னேன். நான் சொன்னேன் நீங்க கவனிச்சீங்களா? எல்லா என்னுடைய சேனல் எல்லாத்துலயுமே நான் கொடுத்திருக்கேன். நான் என்னுடைய தேனை ஏற்றுமதி பண்ண மாட்டேன். யுஎஸ்ஏ கவுன்சிலேட்ல இருந்து என்னை ஹானர் பண்ணாங்க. யாருன்னா ட்ரம்ப்போட பொண்ணு வந்திருந்தாங்க இல்லையா, ஹைதராபாத்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்கல்ல 2018 நவம்பர்ல. ஆமா நவம்பர்ல பண்ணாங்கல்ல. அவங்க டீம் வந்து தமிழ்நாட்டுல என்னை செலக்ட் பண்ணி என்னை ஹானர் பண்ணாங்க. நீங்க என்னை ஹானர் பண்ணா கூட நான் யுஎஸ்ஏக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அவங்கள்ட்ட. ஆனாலும் அவங்க கை தட்டினாங்க, இது பண்ணாங்க. ஆனா வந்து என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. என்னை ஹானர் பண்ணா கூட நான் என் நாட்டுக்கு தான், என்னுடைய நாட்டோட வளம் எங்களுக்கு தான் முதல்ல அப்படின்ற ஒரு கான்செப்டத்தை நான் கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய உங்களை மாதிரி இளைஞர்களுக்கும் அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வழிகாட்டுதல் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம தேவைக்கு அதிகமா இருக்கிறப்ப நம்ம பண்ணுவோம், அனுப்புவோம். தேவைக்கு அதிகமா இருக்கிறப்ப வீட்டுக்கு ஒரு தேனி பெட்டி வந்துச்சா அதுக்கப்புறம் அனுப்புவோம். ஆனா அது வர அனுப்ப கூடாது அப்படின்றது. ஏன்னா டயபெட்டிக் கூட நான் கொடுத்துட்டு இருக்கேன் தேன். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உணவுன்னு சொல்றேன். இந்த உன்னதத்தை போய் நம்ம காசுக்கு வித்துட்டு 50 வயசுல ஹார்ட் அட்டாக்ல போகணுன்றது தேவையா? இது வேணா. அதுக்குத்தான் வந்து அது உண்மையிலுமே நானும் வரவேற்கிறேன் உங்களுடைய அந்த நல்ல ஒரு சிந்தனைய. தேங்க்யூ மேடம். ஓகே ஓகேங்க சார். ஓகே தேங்க்யூ தேங்க்யூ. ஓகே நெக்ஸ்ட் மணிகண்டன். மணிகண்டன் kindly unmute your volume. ஹலோ வணக்கம். வணக்கம். ஓ கேட்டிங்களா? ரொம்ப கேட்டிருக்கேன் மேம். ஓகே நான் எல்லாம் படிச்சிருக்கேன் காலேஜ். சரிப்பா. உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு தான் நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்றதா பெருமை நினைக்கிறாங்க. அது உண்மையிலேயே உணவு பொருளை பண்ணணும்னா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. ஏன்னா வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாருமே குவாலிட்டிய மட்டும்தான் விரும்புறாங்க. எதையாவது ஒன்னு ஒரு குப்பையை அனுப்பி பாருங்க வெளிநாட்டுக்கு, கண்டிப்பா முடியாது. ஆனா நம்ம நாட்டுல எல்லா குப்பையும் நம்ம தான் தின்னுட்டு இருக்கோம். அத மாத்தணும் முதல்ல. நீங்களும் இணைஞ்சீங்கன்னா கண்டிப்பா மாத்திரலாம். Thank you. Thank you, பா. Thank you. Okay. Okay. டாக்டர் எம் கலாநிதி. ஹலோ. ஹலோ. கேக்குதா மேம்? கேக்குது. சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்க ஸ்பீச். நான் கலாநிதி, ஜெயராஜ் அண்ணாபாக்கியம் காலேஜ்ல தான் வர்க் பண்றேன். ஓ சொல்லுங்க மேடம். ஸ்பீச் கேக்குறேன். ஆல்ரெடி இந்த காலேஜ்ல வந்து நீங்க ஒரு தடவை பேசுனீங்க ஒரு விமன்ஸ் டேயோட. ஆமா ஆமா. அதை விட இன்னைக்கு நல்லா இருந்துச்சு ஸ்பீச். ஓ தேங்க்யூ. தேங்க்யூ. நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க நீங்க. எல்லாருக்கும் விமன் எல்லாருக்குமே நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்ப நான் என்னோட க்வெஸ்சன் என்னன்னா மேம், இப்ப நீங்க நிறைய தேன் ப்ரிப்பேர் பண்றீங்கல்ல? ஆமா ஆமாங்க மேடம். ஆமா. ஒவ்வொரு தேனுக்கும் ஒரு டிசீஸ கியூர் பண்ற ஒரு ஒரு இது இருக்கா இல்ல? நீங்க அத போட்டு அடிக்க பிரிண்ட் பண்ணி ஒட்டுறீங்களா? பிரிண்ட் இருக்கு. அல்சர் ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுக்கு இந்த தேன் நல்லது அப்படின்னு நீங்க பிரிண்ட் பண்ணி கொடுக்கறேன்.
பிரிண்ட் பண்ணி கொடுக்கறேன். ஒரு பிரவுச்சர் வந்து நாலு பக்கம் உள்ளது கொடுக்கறேன். அதுல வந்து அதுலயே கொடுத்திருக்கேன், இந்த தேனை வந்து ஒண்ணு கையில ஊத்தி லிக் பண்ணி சாப்பிடறதா பெஸ்ட், அப்படி இல்லாட்டா வெது வெதுப்பான தண்ணினா என்ன, அது வந்து ஒரு பக்கத்துல கொடுத்துருப்பேன். ஆனா ஒவ்வொரு தேனுக்கும் துளசினா அது எதுக்கெல்லாம் நல்லது, எதுக்கெல்லாம் சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம், அதை எப்படி எடுக்கிறோம். இப்ப நாவல் தேனுனா 60% வந்து நாவல் மரங்கள் உள்ள ஏரியாவுல தேனி பெட்டிகளை போட்டு நம்ம எடுக்கிற தேன் தான் நாவல் தேன், அதுலயே கொடுத்துறேன். அதை வந்து அதே மாதிரி துளசினா துளசி சாறு வந்து இது கூட சேர்க்கிறேன். அதே மாதிரி நெல்லிக்கனினா நெல்லிக்கனிய தேன் கூட வேல்யூ ஆடட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னுக்கு தனித்தனியா போட்டு ஒரு பிரவுச்சர், அந்தந்த பாட்டில்ல லேபிள்ல இதை எப்படி தயார் பண்றோம், இது எதுக்கு நல்லது, எப்படி சாப்பிடணும், இதையும் வந்து லேபிள்லே கொடுத்திருக்கேன். நான் வேற யாரும் அதை கொடுக்கல, அதை நான் கொடுத்திருக்கேன். ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்ப நெட்ல நான் பாத்துக்கலாம், பாத்துட்டு ஆமா ஆமா நமக்கு எது வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆமாங்க மேடம், ஆமா. தேங்க்யூ மேம், தேங்க்யூ, தேங்க்யூ, தேங்க்யூ மேம், தேங்க்யூ. ஓகே, நெக்ஸ்ட் எஸ் ஆர்த்தி. எஸ் ஆர்த்தி ஆர் பி சோபனா விஜயகுமார். வணக்கம் மேடம். பிடிக்கிறது மேடம் என்னங்க சார்? ஆமாங்க சார், ஒரிஜினல் வந்துங்க சார். நம்ம அந்த தண்ணிக்குள்ள விட்டு பாக்குற டெஸ்ட் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுங்க சார், ஏன்னா டூப்ளிகேட் வந்து பக்காவா வந்து தண்ணிக்குள்ள விட்டு காமிச்சுதான் அவங்க குடுத்துட்டு போறாங்க. அந்த மாதிரி இல்ல, கெமிக்கல் டெஸ்ட்ல தான் 100% கண்டுபிடிக்க முடியுங்க சார். கெமிக்கல் டெஸ்ட்னா அயோடின் கரைசல் விக்குதுங்க சார், அயோடின் கரைசல் வாங்கிட்டு 10 சொட்டு ஒரு கண்ணாடி டம்ளர்ல 10 சொட்டு தேன் விட்டுக்கணும், 5 சொட்டு வந்து தண்ணி, நம்ம நார்மல் பச்சை தண்ணி விட்டுட்டு கலக்கிட்டோம்னா லைட் எல்லோ கலர்ல வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகா, அதாவது இந்த அயோடின் கரைசல் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து 3 சொட்டு மட்டும் மேல ஒரு பில்லர்ல எடுத்து விடணும். அந்த கண்ணாடி டம்ளர்ல மேல ஒரு வளையமாட்ட போய் நிக்கும் ப்ரௌன் கலர்ல. கொஞ்ச நேரம் ஆக ஆக டோட்டல் கலருமே ப்ரௌன் கலருக்கு மாறிட்டா அது வந்து டூப்ளிகேட். அதே ப்ரௌன் கலர் அந்த அயோடின் கரைசல் தேனோட கலருக்கு மாறிட்டா அது வந்து ஒரிஜினல். அது மாதிரி கெமிக்கலை வந்து ஏமாத்த முடியாது. ஆனா நம்ம இந்த பேப்பர்ல விட்டு பாக்குறது இதுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப அதிரசத்துக்கு பாகு காய்ச்சறாங்க இல்லையா, எங்களுக்கு செட்டிநாடு பக்கம் ஒரு பலகாரம் பண்ணுவாங்க அதிரசம்ன்றது, கம்பி பாகுல பாகு காய்ச்சுவாங்க, அதை கொண்டு போய் தண்ணிக்குள்ள விடுறே உள்ள போய் உட்காருது. ஏன்னா அடர்த்தியா காய்ச்சிட்டோம்னா சர்க்கரைய காய்ச்சி கொடுத்தா கூட கெடுதல் இல்லை. ஆனா அதுல போடுற கெமிக்கல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, படிகாரம் சேர்க்கிறாங்க, அந்த தேன் சுவையை உண்டாக்குறதுக்கு ஒரு கெமிக்கல் சேர்க்கிறாங்க, அது மோசமான கெமிக்கல், அதுதான் ரொம்ப கொடுமை. அதனால அதை வந்து வாங்கி சாப்பிடு. நிறைய பேர் சர்க்கரையை காய்ச்சி கொடுக்குறாங்களோன்னு நினைப்பாங்க, கிடையாது. சர்க்கரையை காய்ச்சினா கூட பரவாயில்ல, ஏதோ சர்க்கரைக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா வந்து அதுல வந்து கெமிக்கல் நிறைய சேர்க்கிறாங்க, அதுதான் கெடுதலா இருக்கிறது அதுல. அதனால கெமிக்கல் டெஸ்ட்லதான் 100% உண்மையான தேனை கண்டுபிடிக்க முடியும். வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், தாராளமா கொரியர் பண்றோம் எல்லாருக்குமே, வீடுகளுக்கு போற அளவுக்கு கொரியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஹலோ ஜாக்குலின். ஜாக்குலின் ஹலோ. ஹலோ மேம் ஜாக்குலின். ஓகே, ஆர் பொன்மலர் கைண்ட்லி அன்மியூட் யுவர் மொபைல். பொன்மலர் உமர் ஃபாரூக். ஹலோ, குட் ஈவினிங் மேம். வணக்கம். வணக்கம் மேம். வழிகாட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஜமால் மோல் காலேஜ்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். திருச்சி எளிமையான பேச்சு, தமிழ்ல பேசுற தமிழ்ல முதல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப வெளியிடுது. அதுவும் நீங்க வந்து ஒரு என்டர்பிரனர்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிற குறிக்கோளா இருக்கிற அப்பதான் வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க.
ரெஸ்பான்சிபிலிட்டியோட சமூக பொறுப்போட நீங்க வந்து வழிகாட்டுதல் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நம்ம வந்து இப்ப வந்து உங்க நம்பரை நான் நோட் பண்ணிருக்கேன். நான் வந்து தனிப்பட்ட முறையில பேசுறேன். உங்களோட வீடியோஸ் இந்த மாதிரி இந்த வீடியோ கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப்ல கிடைச்சிச்சுன்னா கூட எங்களுக்கு வசதியா இருக்கும். ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி உங்களோட வழிகாட்டுதலுக்கு. ரொம்ப தேங்க்ஸ் மேடம். Sister, principal sister, kadaisiya kodunga kadaisiya any questions questions ella mudinjiruchama ah mudinjiru sister ha yes sister yes Jospin romba arumaiya pesuneenga na pesuradhu kekkala Jospin Jospin ஹலோ ஹலோ ஜோஸ்பின் இருக்கிறாங்களா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க நான் என்னன்னு கேளுமா? எக்ஸ்கியூஸ் மீ சிஸ்டர், 2 மினிட்ஸ் சிஸ்டர், நெட்வொர்க் ப்ராப்ளம். கொரியர்ஸ் எல்லாம் ஃபினிஷ் அப் பண்ணிட்டீங்களா? எஸ் சிஸ்டர், எஸ் சிஸ்டர். வாட்ஸ் otherwise I'll leave it. Johnny network problems. Ha huh? Network problem. She has a network. Then finish up then. Okay, through another mobile. She's on the line, sister. So now hello. We can start, sister. Hello. Jasmine. செம்மையா பேசுறீங்க உண்மையிலேயே. கேக்குதாமா? கேக்குதாமா? ஆமையா கேக்குதுங்க. கேக்குதுங்க சார், கேக்குது. ஜோஸ்மின் ரொம்ப நல்லா பேசுனீங்க. பாராட்டுகள், பாராட்டுகள். நிறைய பேருக்கு உங்க பேச்சு பிடிச்சிருந்திருக்கு. நல்லா பேசுனீங்க. அது மட்டும் இல்ல, ஒரு தொழில் முனைவோர் என்னமெல்லாம் பண்ணணும் அப்படிங்கறத நல்லா தெளிவா சொன்னீங்க.
அதாவது சொல்லுவாங்க தொழில் சீக்ரெட் எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னுவாங்க. ஆனா நீங்க தொழில் சீக்ரெட் எல்லாம் சொல்லி எல்லாரும் நானும் நல்லா இருக்கணும் மற்றவங்களும் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணமே உங்கள்ட்ட நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நல்லா நீங்க பண்ணியிருக்கிறீங்க. நிறைய ஒவ்வொரு வருஷமே புதுமை உங்கள்ட்ட உள்ள பெரிய பாசிட்டிவே அதுதான், எல்லாமே புதுமை. அதே மாதிரி எல்லாருமே நல்லா இருக்கணும். அது வந்து உங்களை பாராட்டுகிறேன். இன்னும் வந்து இந்த வருஷம் நீங்க பழச்சார் சொன்னு பழத்துல இருந்து வர்றதுன்னு ஒண்ணு சொல்லி இருக்கிறீங்க. பாராட்டுக்கள் எங்க ஸ்டாஃப்களும் படிச்சாங்க அதனால பாராட்டுங்க. ஓகே ஹலோ இந்த செஷன் முடிச்சலாமா மேம்? இந்த செஷன் முடிச்சலாமா? சரிங்க மேடம். யூ ஹவ் கிளியர்ட் ஆல் த குவரிஸ் ஆஃப் த பார்ட்டிசிபென்ட்ஸ். தேங்க் யூ மேடம். நவ் வி ஆர் மூவிங் ஆன் டு தி எண்ட் ஆஃப் தி செஷன். தேங்க் யூ. கமிங் டுகெதர் இஸ் பிகினிங், கீப்பிங் டுகெதர் இஸ் சக்சஸ். வாட் ஆர் தேங்க்ஸ் பை சிஸ்டர் கிதேரியா மால், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ஆஃப் மேக்ஸ். A very good evening, one and all. The best and beautiful things in the world cannot be seen or even touched. They must be felt by heart. Being thankful is one among them. I thank the Lord Almighty for His presence and blessings, which made all our efforts to organize this webinar successfully. My words are not plentiful to express our gratitude to the resource person, Dr. Mrs. Josephine Aroke Mary, entrepreneur, Bibi's Nature Bee Farm, Madurai. She bestowed upright platform for women to enrich in forthcoming by standing on their own legs. On behalf of our management and the participants, I thank you, Madam, for fulfilling your task by a motivational and fascinating presentation. I would like to thank our beloved Principal Dr. S. Jayasurani and our Secretary and Mother Superior Dr. P.J. Queensley Jayanti by the words of wisdom, motivation, and blessing, which radiate a source of energy within us. I mention my deep sense of appreciation to the convener of the webinar, Dr. Sister Irudaya Lourdes Gladys, Assistant Professor of Botany, the Organizing Secretary, Sister Johnny Dadis, Assistant Professor of Chemistry, and the Organizing Committee members for their efforts in organizing this webinar successfully. I acknowledge my gratitude to Dr. Sister Josita, Head and Assistant Professor of Computer Science, and Technical Assistant Ms. Buona for their technical support to this webinar. Finally, I place on record a heartfelt thanks to all the participants from various parts of the nation for making the webinar a meaningful one. Thank you, one and all. Thank you, sister. And thank you, ma'am. Thank you to one and all. We can leave the class now. Mm-mm.